குவிஸ் அட்டென்ட் பண்ண முடியும். எவ்வளவு மார்க் வந்தாலும் பரவாயில்ல, அட்டென்ட் பண்ணுங்க. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸ்லைடு வந்து நீங்க எல்லாரும் டவுன்லோட் பண்ணிக்கினீங்க இல்லீங்களா? எவ்ரி சாப்டர் உங்களுக்கு வந்து செஷன் ஸ்லைடு இருக்கு. அதை ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் குவிஸ் அட்டென்ட் பண்ணுங்க. அதுல ஒரு பக்கமா வச்சுன்னு கூட நீங்க வந்து குவிஸ் அட்டென்ட் பண்ணலாம். புரியுதுங்களா? சோ இதை விட ஓப்பன் புக் டெஸ்ட் தான் உங்களுக்கு இது. சோ ஈஸியா பண்ணலாம். கிருஷ்ணா பிரபு இந்த யூடியூப் லிங்க் போட்டுருங்க பிரபு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹோப் சோ. ஐ திங்க் ஸோ இந்த வீடியோல இப்போ ஐ திங்க் நான் ரெக்கார்டிங் உங்களுக்கு ஷேர் தான் பண்ணேன், அது ரெக்கார்டிங்ல போகலன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ ஐ திங்க் இட் இஸ் வெரி, எவ்வளோன்னா வரட்டும், மார்க் பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கிற இந்த இப்போ அந்த அதாவது கண்டென்ட் செஷன் கண்டென்ட்னு போட்டு ஒரு உங்களுக்கு அந்த லிங்க் கீழே ஒரு அந்த ஃபார்ம் கீழே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, கூகுள் ஃபார்ம் கீழே. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செஷன் பிபிடி போட்டிருக்கோம். நாங்க அந்த செஷன் பிபிடி ஓபன் பண்ணீங்கன்னா நாங்க டெய்லி என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதுல இருந்து தான் உங்களுக்கு கொஸ்டினே வருது. அதை தவிர்த்து வேற எந்த கொஸ்டினுமே வர்றதே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பிபிடியை ஒரு வாட்டி வாசிங்க. பிபிடி என்ற பாரு பிடிஎஃப், இந்த பிடிஎஃப் நீங்க ஒரு வாட்டி வாசிச்சீங்கன்னாக்கா ஆறாம நீங்க 60-70 மார்க் ஈஸியா எடுத்துடலாம். பிளைண்டா எடுக்கலாம், உங்களுக்கு கஷ்டமே கிடையாது. அதனால வந்து கண்டிப்பா நீங்க அதை பண்ணணும். பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மார்க்ஸும் வரும். நீங்க படிக்காமலே காதுல மட்டும் கேட்டது எவ்வளவு நேரம் நம்மளால, நமக்கு தான் மறதி இல்லையா? சோ மறதி என்பது நமக்கு வரப்பிரசாதமா கொடுத்திருக்காரு பகவான். சோ நம்ம ஈஸியா மறந்துருவோம். ஒரே வாட்டி கேட்டது நம்மளால எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளால ஈஸியா ரீகலெக்ட் பண்ண முடியாது. அப்படியே எக்ஸாக்டா அது ஒரு இன்னொரு வாட்டி நம்ம பார்த்தாதான், அது கேட்டாதான் நமக்கு வந்து புரியும். அதனாலதான் நீங்க அந்த செஷன்ல இருக்கக்கூடிய அந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு லிங்க், இந்த லிங்க் உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க இல்லையா, 16th டே மெட்டீரியல். இதுல பாத்தீங்கன்னாக்கா 6 தமிழ் சாப்டர் 16 அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த பிடிஎஃப் நீங்க ஓபன் பண்ணி பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருக்கேன் நான். ஸோ இதுதான் இப்ப நான் இப்ப என்ன சொல்லி கொடுக்க போறேன்னா அதனுடைய பிடிஎஃப் தான் இது எல்லாமே. நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும் நீங்க இது. ஸோ இதுல இருந்து தான் உங்களுக்கு கொஸ்டினே வரும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஈஸியா வந்து நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். புரியுறதுங்களா? ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் கூட இன்னொரு வாட்டி கூட நான் டெமோ கொடுக்க முடியாது. ஸோ இதுதான் அந்த பண்ண ஆன்சர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா விளக்கங்கள். ஸோ ஒரு வாட்டி சப்மிட் பண்ண பிறகு உங்களுக்கு எதுக்கு ராங் ரைட்ன்றதுக்கான விளக்கங்கள் எல்லாமே கிடைச்சிடும். ஹோப் ஐ திங்க் யூடியூப்ல பார்க்குறவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த ரிசல்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். டோன்ட் வரி அபவுட் த மார்க்ஸ். மார்க்கை பத்தி வரி பண்ணிக்காதீங்க, ஓகேங்களா? அதை பத்தி எதுவுமே இன்னும் பிரபு சொல்லவே இல்லை. ஸோ அதனால வந்து நீங்க அட்லீஸ்ட் யூ நீட் டு அட்டெம்ப்ட் பண்ணாமலே நம்ம எதுவும் பேச முடியாது. ஓகே, வில் கோ இன் டு த செஷன். லேட்டா போயிடும் அப்புறமா. ஓகே, ஸோ நாம வந்து இன்னைக்கு பார்க்க போறது தெய்வ அசுர விபாக யோகம். அதாவது தெய்வீகமான இயல்புகள் என்ன, அசுரத்தனமான இயல்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த சாப்டர்ல நம்ம படிக்க போறோம். இந்த இது பிக்சர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கம்சன் தன்னுடைய தங்கை தேவகியை வந்து, அதாவது அந்த அசரீரியினுடைய குரலை கேட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவங்கள கொன்னுன்னு நினைச்சிட்டு வாழை உயர்த்தது தான் அந்த சீன் தான் இது ஆக்சுவலி. ஸோ அரக்கத்தன்மையுடைய அந்த பிஹேவியர்ஸ் எப்படி இருக்கும், அதே மாதிரி சுரா மீன்ஸ் தெய்வீகமானது, அசுரா மீன்ஸ் அது அசுரத்தன்மையானது. ஸோ அதுதான் வந்து தெய்வ அசுர சம்பந்த விபாக யோகம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இந்த சாப்டருக்கு. ஸோ நாம வந்து நேத்து பார்த்தது பாத்தீங்கன்னாக்கா என்னது புருஷோத்தம யோகம் பத்தி பேசணும். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வில் என்டர் இன்டு த செஷன். ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சாலுக்கிய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வபதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தெய்வ அசுர சம்பந்த விபாக யோகம். சோ நேத்து நாம பார்த்தது பாத்தீங்கன்னாக்கா புருஷோத்தம யோகம். புருஷோத்தமம்
அப்படின்னா புருஷர்களில் உத்தமமானவர் அப்படிங்கிறது நம்ம வந்து அவருடைய பெயர் எதுக்கு வந்தது இது எல்லாமே நம்ம நேத்து பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த பௌதீக உலகத்துல வந்து வாழக்கூடிய நம்ம வந்து நம்மளுடைய இந்த ஜீவராசிகளுடைய சுபாவங்கள் 3 குணங்களுக்கு ஏற்றாற் போல பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய அந்த தர்ம அர்த்த காம மோக்ஷ இந்த 4 விதமான இதுல வந்து நம்ம கம்பேர் பண்ணி இந்த ஆலமரத்தோட அதனுடைய கிளைகள், அதுக்கப்புறம் வந்து அதாவது பாத்தீங்கன்னா இலைகள், அதுக்கப்புறம் மெயின் பிரான்ச்சஸ், அதாவது மெயினா அதாவது ஒரு சிங்கிள் மெயினா போறது, உபகிளைகள், அதுக்கப்புறம் விழுதுகள், அதனுடைய வேர், அது எல்லாத்தையும் பத்தியுமே நம்ம நேத்து பேசணும். சோ அந்த ஆலமரம் பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்கிற ஆலமரம், இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய ஆலமரம் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடிய ஆலமரத்தினுடைய பிம்பம், பிரதிபிம்பம் அப்படின்ட்டு, ரிஃப்ளெக்ஷன் அப்படின்ட்டு தான் சொல்லணும். சோ இந்த மரம் எங்கே தொடங்குகிறது எங்கே முடியுகிறது அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா ஜென்ரலா இந்த வேதங்கள் இது பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா ஆணிவேரே பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம லோகத்திலிருந்து தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இந்த மரத்தை வந்து நம்ம வந்து எதோட ஒப்பிடுகின்றோம், டிசையர், அதாவது நம்மளுடைய ஆசைகள் ஓட தான் அந்த மரத்தினுடைய இதை பத்தி நம்ம வந்து ஒப்பிடுகின்றோம். சோ அதனுடைய வேர்கள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கீழ்நோக்கிய வேர்கள், மேல் நோக்கிய வேர்களும் கீழ்நோக்கிய கிளைகளும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கோம் நம்ம. சோ நாம செய்யக்கூடிய புலன் நுகர்ச்சி செயல்கள், அதுக்கப்புறம் வந்து பலன் நோக்கு செயல்கள், இது எல்லாத்தையுமே வந்து அந்த இதோட கம்பேர் பண்ணியிருக்கோம். அந்த செகண்டரி பிரான்ச்சஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இரண்டாவது, அதாவது மெயினா ஒரு கிளை போகிறது, அதுக்கப்புறம் உப கிளைகளோட வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த மரத்துல இருக்கக்கூடிய பழங்களை வந்து 4 விதமான செயல்களுக்கு நம்ம வந்து ஒப்பிடுகின்றோம். சோ ஒரு பழம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா தர்மமான காரியங்களுக்கு கம்பேர் பண்றோம். இன்னொரு பழத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அர்த்தம் என்பது பாத்தீங்கன்னாக்கா எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அதாவது ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய செயல்களை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா மோட் ஆஃப் இக்னரன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் சொல்லுவோம், அதாவது புலன் நுகர்ச்சி செயல்களுக்கு கம்பேர் பண்ணியிருக்கோம். சோ அதுல வரக்கூடிய ஆலமரத்தினுடைய பழங்களை இது மாதிரி கம்பேர் பண்ணியிருக்கோம். 4வது பாத்தீங்கன்னாக்கா மோட்சம் என்பது இந்த முமுட்சுக்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா முக்தி அடையணும்னு நினைக்கக்கூடிய ஆத்மாக்கள், அவர்கள் அதாவது சுத்த சத்துவம், அந்த பக்தி பிரேமை அந்த இதுல போறக்கூடியவங்களுடைய அந்த நிலையை பத்தி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். சோ இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஆலமரத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லா விதமான நம்ம இந்த உலகத்துல நம்ம இந்த உயிர்வாழிகள், அதாவது 6 அறிவு படைத்த நம்மளுடைய அந்த சுபாவங்கள், நடத்தைகள், இதுக்கேற்றார் போல வந்து நம்மளுடைய தாட் ப்ராசஸ் பிரகாரமே அந்த செயல்கள் எல்லாத்துக்குமே தர்ம செயல்களும் உண்டு, அதர்ம செயல்களும் உண்டு, இது எல்லாத்தையுமே வந்து கலந்ததுதான். எல்லாமே கீழ்நோக்கி வர்றது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நாம திரும்பி இந்த உலகத்துக்கு வரக்கூடிய செயல்கள், அதாவது ரஜோகுணத்தும் தமோகுணத்தை சேர்ந்தவர்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு நம்ம கம்பேர் பண்ணியிருந்தோம். அதே வந்து சுத்த சத்துவம் சத்துவ நிலைக்கு போறது பத்தி மேல வந்து விடுதலை அடையக்கூடிய ஆத்மாக்கள் அப்படிப்பட்ட நிலைக்கு வந்து கம்பேர் பண்ணியிருக்கோம். சோ 2 உலகத்துல வந்து ஒண்ணு ஜட உலகம், நாம ஆன்மீக உலகம். சோ நாம இருக்கிறது வந்து ஜட உலகம், அதை பத்தி நம்ம பேசணும். சோ நம்மள எல்லாருமே பராமரிப்பவர் யாருன்னா பகவான், பரமபுருஷ பகவான். நம்ம ஹிருதயத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா ஸ்வரூபத்துல உட்கார்ந்திருக்கவர், இது எல்லாத்தையும் பார்த்தோம். சோ வேதங்களை யார் அறிந்தவர்கள் அப்படின்னாக்கா இந்த ஆழமரத்தினுடைய அதனுடைய பேக்ரவுண்ட், அந்த அனாலஜியை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் வேதங்களை அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்றோம் நம்ம. அதாவது வேதங்கள், அந்த வேத இலைகள் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் வேத பதங்களும் அத்தனை கணக்கில் அடங்காத வேத பதங்களை கொண்டதுதான் வேதம். அதுக்கப்புறம் வந்து இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிசையர் ட்ரீன்னு சொல்றோம், அதாவது ஆசைகள், மனிதனுடைய ஆசைகளுக்கு இந்த மரத்தை நம்ம ஒப்பிடுகின்றோம். சோ பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் அது வந்து நம்ம வெட்டி சாய்க்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம் நம்ம. சோ இதை அறிந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதங்களை அறிந்தவர் ஆகிறார்கள் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் நேத்து சொன்னார். வேதத்தினுடைய நாயகனும் அவர்தான், வேதங்கள் எல்லாமே அவரிடந்து தான் வந்தது, அவர் தான் வந்து பிரம்மருக்கு உபதேசம் பண்ணினது. பிரம்மர் கிட்ட நம்ம வந்து இதை எழுதி நமக்கு கொடுத்துறது வந்து வேதவியாசர் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். சோ இதுதான் நேத்து நம்ம பார்த்த 15 அத்தியாயத்தினுடைய சுருக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து 16வது அத்தியாயம், தேவ குணங்கள் மற்றும் அசுர குணங்கள், அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவங்களுடைய சுபாவங்கள் எல்லாம் எப்படி இருக்கும், அசுர குணம் எப்படி இருக்கும், அவர்களுடைய செயல்களுடைய விளைவுகள் எல்லாம் எப்படி இருக்கும், சோ அவர்கள் எங்கே கீழ் செல்லுதல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய செயல்களுடைய விளைவுகளால அவங்க எங்கே தள்ளப்படுவார்கள், இதை பற்றி எல்லாம் வந்து நாம வந்து பார்க்க போறோம் இன்னைக்கு.
எஸ், அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்தாக்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு we will enter into the session. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ், ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகம்ஸ் வாசிங்க மாதாஜி. श्रीमते भगवान वासुदेवाय नमः। दैवासुर संपद्विभाग योगो नाम षोडशोऽध्यायः। श्री भगवानुवाच अभयं सत्त्व संशुद्धिर्ज्ञान योग व्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधस्त्याग शान्तिरपैशुनम् दया भूतश्वलो लुप्त्वं मार्दवं ह्रीरचापलं तेजक्षमा धृतिचोच मद्रोः नातिमानिता भवन्ति सम्पदं दैवीमभिजातस्य भारत. எஸ், இப்ப நம்ம பகவான், அதாவது அந்த எம்பெருமான் சொல்ல போகிறார் நம்ம அர்ஜுனருக்கு அச்சமின்மை. இப்ப பார்க்க போறது எல்லாமே இந்த 3 ஸ்லோகத்துல வந்து தெய்வீகமான குணங்களை பற்றி பகவான் பேச போகிறார். அதை தான் நாம வந்து இங்க பார்க்க போகின்றோம். அச்சமின்மை, அதாவது ஃபியர்லெஸ்னஸ், அதாவது எதை கண்டுமே அஞ்சாமை. சோ நமக்கு மரணம் சம்பவிக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சா கூட அதுக்கு கூட வந்து எதிர்கொள்ளக்கூடிய அந்த மனதிடம் வந்து அவர்களுக்கு இருக்கும். சோ எந்த சூழ்நிலையிலுமே வந்து ஃபியர் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மனது, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், எப்பொழுதுமே நம்மள வந்து நம்மளுடைய இருமைகளை எல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டே போகணும். சோ எதையுமே பேலன்ஸ் வச்சுக்க கூடாது. சோ பாவங்கள் பண்ணாம புண்ணியங்களை பகவானுக்கு அர்ப்பணித்தல், புண்ணிய காரியங்களுடைய செயல்கள் எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணித்தல். சோ இன்பம் துன்பம் வந்தாலும் சமமாக இருத்தல், இல்லைன்னா அதுக்கான ரியாக்ஷன்ஸ் கூட நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் இல்லைங்களா. அதனால தனது நிலையை எப்பொழுதுமே தூய்மைப்படுத்தி கொண்டிருத்தல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். சோ அதாவது வேதங்களை கற்றல், இந்த மாதிரி சம்பாஷணைகள் எல்லாம் கேட்கறது, உபன்யாசங்கள், இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் ஜபம் பண்றது, இந்த மாதிரி வந்து நம்மள நாமளே இந்த தெய்வீகமான காரியங்கள்ல நாம ஈடுபடுத்தி கொள்ளுதல். தானம் கொடுத்தல். சோ தானம் என்பது மிக முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. சோ யாருக்கு நீடியா இருக்கோ, யாருக்கு தேவைப்படுதோ அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து தானம் கொடுக்கணும். சோ என்ன விதமான தானம் அதுவும் வந்து பார்த்து கொடுக்கணும். அது இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஒருத்தர் வந்து தவறான காரியத்திற்கு செல்கிறார்கள் என்றால் அதற்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவது என்பது தானம் கிடையாது, அது வந்து பாவ செயல். சோ ஒருவர் தவறு இழைக்க போகிறார் அப்படின்றதுக்கு அவங்கள கூட இருந்து நாமளும் சப்போர்ட் பண்ணோம்னா அந்த பாவத்துல பலனும் நமக்கும் வந்து சேர்ந்துரும். அதனால நன்மையான காரியங்கள், ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உணவு இல்லை, உடுக்க உடை இல்லை, இருக்க இடம் இல்லை, எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்கள போய் ஒரு ஆசிரமத்துல விடுறது, அதுக்கப்புறம் ஒரு ஆசிரமத்துல நம்மளுடைய தானங்களை செய்வது, இந்த மாதிரி நற்காரியங்கள், ஒருத்தருக்கு வந்து கல்வி தானம் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் நற்காரியங்கள் நம்ம செய்யணும். அதுதான் வந்து நல்ல இது தானம் என்று சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். சோ நாம வந்து படிச்சு, அதாவது கேட்டு, அதாவது பை ஹியரிங், ஸ்ரவணம்னால நம்ம நாலேஜ் இன்க்ரீஸ் பண்றது, படிக்கிறதுனாலையும் நம்மளுடைய புத்தி, அதாவது இன்டெலிஜென்ஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்றது, சுய கட்டுப்பாடு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்மளே அதாவது ஒழுக்கமாக இருத்தல் இல்லையா, அந்த மாதிரி இது. ஸோ செல்ஃப் கண்ட்ரோல் மிகவும் இம்பார்ட்டன்டான ஒன்று. யாகம் செய்தல். ஸோ யாகம் செய்வது என்பது வீட்டுல வந்து யஜ்ஞங்கள் செய்யலாம், இல்லைன்னா சாக்ரிஃபைசஸ் அதுவும் செய்யலாம். வேதங்களை கற்றல். சாக்ரிஃபைஸ்ன்றதுனால என்னன்னாக்கா அடுத்தவர்களின் நலனுக்காக தன்னுடைய சுகத்தையுமே விட்டு கொடுக்கறதும் ஒரு விதமான யாகம் தான். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பொருளா கொடுக்கறது மட்டும் கிடையாது. தானம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பொருளா கொடுக்கறது கிடையாது. ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வாழ்க்கையை வந்து விலக்கேற்றி வைக்கிறாங்க இல்லையா, சில பேர் எல்லாம் செய்வாங்க இந்த காரியங்கள். சோ அந்த மாதிரி நற்காரியங்கள் எல்லாம் செய்யும் போது பாத்தீங்கன்னாக்கா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொருத்தருடைய நலனுக்காக தன்னுடைய சுகத்தையும் விட்டு கொடுத்தல் வந்து தட் இஸ் த சாக்ரிஃபைஸ். அதுதான் யாகம் செய்தல்ல இன்னொரு விதம். வேதங்களை கற்றல். தவம் என்பது இந்த காலத்துல நம்மளால அது ஈக்குவலண்டா வந்து ஜபம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எளிமையாக இருத்தல். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பகட்டில்லாமல் எளிமையாக நடந்து கொள்ளுதல். அதாவது தோற்றத்திலையுமே வந்து எளிமை இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய செயல்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிம்பிளா இருக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்தவர்களுக்கு வந்து அதை வந்து ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மையை வந்து எடுத்து காட்டணும். நாம ஒரு உதாரணமாக இருக்கணும். அது மிகவும் முக்கியமான ஒன்று. அஹிம்சை. யாரையுமே வந்து துன்புறுத்த கூடாது. அதாவது வார்த்தையால கூட நம்ம வந்து யாரையுமே இம்சிக்க கூடாது. வாய்மை, அதாவது ஹானஸ்டினஸ், அதாவது நம்ம சொன்னா உண்மையை தான் சொல்லணும். உண்மை சொல்ல முடியலையா, மௌனமா இருப்பது மிகவும் சந்தோஷமான ஒன்று அந்த சூழ்நிலையில வந்து.
ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல வந்து நம்ம எப்படி இருக்கணுமோன்றது பார்த்து தான் செய்யணும். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, இந்த மேற்கூறிய இந்த குணங்கள் எல்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி கோபம் நம்ம கிட்ட இருந்து வெளியே போயிடும். கோபம் என்பது நம்மளோட ஒட்டிண்டு இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா துறவு என்பது பாத்தீங்கன்னாக்கா காவி உடை அணியது கிடையாது. பற்றின்மை, பலன்கள் மேல் பற்றின்மை தான் நமக்கு கிரகஸ்தர்களுக்கு எல்லாமே அதுதான். ஸோ செய்யக்கூடிய செயல் வந்து பகவானுடைய கைங்கரியம் நினைச்சு செஞ்சு நாம வந்து பலன் மேல பற்றற்று இருத்தல், அது மிகவும் முக்கியமான ஒன்று. சாந்தமாக இருத்தல், அதாவது எந்த சூழ்நிலையுமே வந்து ஆர்ப்பாட்டமாக எடுத்துக்கொள்ளாமல், அங்க ஒரு ரொம்ப பிரளயமே வந்தா கூட அதுக்கு வந்து யோசிச்சு அதுக்கான நல்ல முடிவுகளை வந்து செய்யறது. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ, சாந்தமா நடந்துக்கிறோம் இல்லைங்களா, அந்த சுபாவத்தை தான் சாந்தம் என்று சொல்லியிருக்கிறார்கள். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, இது மிக முக்கியமான ஒரு இது ஆக்சுவலி. ஸோ நம்ம கூட பாத்தீங்கன்னாக்கா ஜபம் பண்ணும் பொழுது இந்த விரலை வந்து விட்டுட்டு தான் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது இந்த 3 விரல்கள் மேலதான் நம்ம வந்து நம்ம பக்கம் தள்ளும் போது நமக்காக செய்யறது, இப்படி பண்ணும்போது அடுத்தவர்களுடைய நலனுக்காக செய்யறது, உள்டாவா அந்த பக்கத்துல போகிறது. ஸோ இந்த ஃபிங்கர் தான் வந்து ஆள்காட்டி விரல் இல்லையா. ஸோ இந்த ஃபிங்கர் எப்பவுமே வந்து அடுத்தவர்களுடைய குற்றத்தை வந்து சுட்டி காட்டும் விரல் ஆக்சுவலி. அதனாலதான் இன்னொன்னு அகங்காரத்துக்கான விரல் இது ஆக்சுவலி. அதனால இதை விட்டுட்டு தான் நம்ம எப்பவுமே வந்து ஜபம் பண்ணணும். ஸோ நீங்க மகாமந்திரம் சொல்றதா இருந்தாலும் சரி, வேற எந்த மந்திரம் சொல்றதா இருந்தாலும் நீங்க இந்த விரலை கண்டிப்பாக விட்டுட்டு தான் செய்யணும் நீங்க. ஓகேங்களா. சோ குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. சோ இதை விட்டுட்டோம்னாலே ஆப்வியஸ்லி நம்ம வந்து அடுத்தவர்கள் தவறை மன்னிக்க கூடிய தன்மையும் நமக்கு தானா வந்துடும். சோ குற்றத்தை நம்ம வந்து எப்ப பாரு வந்து தப்பு சுட்டி காட்டிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள மன்னிக்கிற மனசு கூட நமக்கு கண்டிப்பாக வராது. அதனால ஃபர்ஸ்ட் ஃபால்ட் ஃபைண்டிங் வந்து நம்ம நிப்பாட்டணும். சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா உயிர்கள் மீதும் கருணை, எல்லாரையுமே சமநோக்கோட காண்பது. அதாவது மனிதன், நாய், பூனை, எலி எதுவா இருந்தாலுமே எல்லாத்தையுமே சமமா தான் பார்க்கணும். சோ அதே மாதிரி ஒரு பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, அதாவது இதுதான் காமம் என்பது, இதுல இருந்து நம்ம கண்டிப்பாக விடுபட வேண்டும். கண்ணியமாக இருத்தல், அதாவது நம்ம நடந்துக்கிற முறை வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்த டீசெண்டா இருக்கணும். அதாவது அந்த நடத்தையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா டீசென்சி இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வெட்கம், தவறு செய்வதற்காக நாம வந்து வெட்கப்பட வேண்டும். அதாவது தெரியாமலே நம்ம ஒரு சத்வகுணத்துல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப விஸ்வாமித்திரர் கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் எவ்வளோ தவங்கள் செஞ்சார். ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த புலன் நுகர்ச்சி ஒரே ஒரு சென்ஸ்னால வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய அந்த இதுலயே வந்து வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. சோ அந்த மாதிரி ஒரு தவறு இழைக்கும் போது அந்த சத்துவகுணத்துல இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அதுக்காக வெட்கப்படுவார்கள் ஆக்சுவலி. அதுதான் இங்க வெட்கமாக கருதப்படுவது. மன உறுதி, அதாவது கான்பிடன்ஸா இருக்கிறது. சோ அது மிக முக்கியம். வீரமாக இருத்தல், அதாவது ஸ்ட்ரென்த், எனர்ஜெட்டிக்கா இருக்கிறது. மன்னிக்கும் தன்மை, இந்த குற்றம் காண்பதில் விருப்பமின்மை வந்து வந்ததுனாலே ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு மன்னிக்கும் தன்மை, இது ரெண்டும் டிபெண்ட். இந்த சுபாவங்கள் பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகமான சுபாவங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்டர் டிபெண்ட் ஆக்சுவலி. சோ இது இருந்தா இது கண்டிப்பா வந்துடும், இது இல்லைன்னா இது கண்டிப்பா வராது, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ குற்றம் காண்ற அந்த புத்தி இருந்தா ஆப்வியஸ்லி நமக்கு மன்னிக்கிற குணம் கூட கடைசி வரைக்கும் வராது. ஆனா அதே வந்து ஒருத்தரை வந்து ஒரு தவறை வந்து எப்ப பாரு சதா சர்வ காலமும் சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கிறது, அது வந்து மிகவும் தவறான ஒரு செயல். சோ அந்த மாதிரி ஒரு அப்படின்னா நீங்க மனசளவுல அவங்கள வந்து அவங்களோட தவறை வந்து மன்னிக்கிற அந்த மனசு பக்குவம் உங்களுக்கு வரல அப்படிங்கிறது அர்த்தம் ஆக்சுவலி. தைரியமாக இருத்தல், தூய்மை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதுல 3 விதமான தூய்மைகள் இருக்கு, பின்னாடி வரும். சோ அதை படிப்போம் நம்ம. சோ அந்த 3 விதமான தூய்கள், அதாவது பாத்தீங்கன்னா இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ரெண்டுமே இது வந்து காம்பினேஷன் தான். பொறாமையின்மை, இது பாத்தீங்கன்னாக்கா நரகத்தினுடைய ஒரு கதவு ஆக்சுவலி. பேராசை என்பது ஒரு கதவு, இன்னொன்னு பொறாமையின்மை என்பது ஒரு கதவு. மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல், அடுத்தவர்கள் நமக்கு போன உடனே எழுந்து நின்று வணக்கம் போடணும் அப்படின்னு நினைக்கணும் இல்லையா, அந்த செயல் வந்து மிகவும் தவறான ஒன்று. நம்மள சாதாரண ஒரு மனிதராக அவர்கள் ஏற்றுக்கொண்டால் போதும் அப்படிங்கிற அந்த மனசு நமக்கு இருக்கணும். வி ஆர் நாட் எனி கிரேட், எல்லாருமே சமம் என்னும் பொழுது நம்ம எந்த விதத்துல வந்து உயர்ந்தவர்கள் எதுவுமே கிடையாது. we are all normal human beings. சோ நம்ம வந்து படிச்சிருக்கலாம், ஒரு பதவியில இருக்கலாம், அது எல்லாமே அந்த பதவிக்கு உரிய இது குவாலிஃபிகேஷனும் சரி, தகுதியும் சரி. ஆனா நமக்கு மனிதராக நாம வந்து ஒரு சாதாரண மனிதராக தான். ஃபார் எக்ஸாம்பிள் அப்துல் கலாம் எப்படி இருந்தாரு, அவர் எப்படி சிம்பிளா இருந்துட்டு போனாரு, இதெல்லாம் நம்ம காமராஜர் எப்படி இருந்துட்டு போனாரு. சோ அந்த மாதிரி ஒரு இது இருக்கணும், எளிமை என்பது அதுதான். அதெல்லாம் நம்ம வந்து கத்துக்க வேண்டிய ஒன்று. அவங்க எல்லாம் அவ்வளோ பெரிய இப்ப காமராஜர் படிப்பு, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு
படித்து பட்டம் வாங்கியவர் கிடையாது, ஆனா தமிழ்நாட்டை ஆண்டுட்டு போனார் நல்ல விதத்துல. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா அப்துல் கலாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய சயின்டிஸ்ட், அந்த இஸ்ரோக்கே வந்து இதுவா இருந்தாரு, பிரசிடென்டாவும் இருந்தாரு. சோ அந்த மாதிரி ஒரு நல்ல படிச்ச ஸ்காலர், ஆனா நமக்கு ஈஸிலி ஆக்சசபிள் அவங்க எல்லாருமே அப்படிதான் இருந்தாங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையை தான் நம்ம இருக்கணும் எப்பொழுதுமே. சோ நமக்கு ஒரு பதவி வந்துருச்சுன்னா நம்ம வந்தாக்க நம்ம பின்னாடி ஒரு 10 பேர் இருக்கணும் அப்படிங்கிற அந்த நினைப்பு மட்டும் மிகவும் தவறான ஒன்று. அது நம்ம என்னைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. வேர் ஆல் நார்மல் பீப்புள்ஸ். பகவான் படைப்புல நம்ம எல்லாருமே சமம் தான். there is nothing difference அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய இது எல்லாமே வந்து தெய்வீக குணங்களாக பகவான் வந்து சொல்லியிருக்கார். சோ நீ வந்து பயப்படாதே, நீ தெய்வீக குணங்களோடையே பிறந்திருக்கிறாய் அப்படின்ட்டு அர்ஜுனனுக்கு வந்து பகவான் வந்து சொல்றார் ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் 4th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. दम्भो दर्पोऽभिमानश्च क्रोधः पारुष्यमेव च अज्ञानं चाभिजातस्य பார்த்த சம்பதமாசுரீம். எஸ், ஆசுரீம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அசுர இயல்புகளை பற்றி இங்க சொல்ல போகிறார். படிக்கிறார். தம்போ தர்போ, அதாவது தம்போ என்றாலே நமக்கு அதுலயே நம்ம கூட டம்பம் அடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் மீனிங் ஆக்சுவலி. தம்போ அதாவது தற்பெருமை, சோ அகந்தை, சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வீண் அபிமானம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்ப பாரு ஒருத்தவங்களை பத்தி நம்ம வந்து அவங்க மேல வந்து குறை கண்டுகிட்டே இருக்கிறது, வீண் அபிமானம் எப்பொழுதுமே. கோபம், கொடூரம், அதாவது இந்த சாடிஸ்ட் தனமான இந்த இயல்புகள், அதாவது அடுத்தவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து நம்ம சந்தோஷப்படுதல், அந்த மாதிரி ஒரு இது கொடூரமான எண்ணம். அறியாமை, அஜ்ஞானம் இங்கே கொடுத்திருக்காங்க. சோ அதாவது தெரியாத தனம், நம்ம வந்து இக்னரன்ஸ் மோட்ல இருக்கும். ஆகியவை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அசுர குணங்களுடைய அசுர இயல்புடையவர்களுடைய குணங்களாக பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். சோ இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த உலகத்துல வந்து இப்ப அசுரர்கள் கிடையாது, நாம தான் வந்து அசுரர்களாக பிஹேவ் பண்றோம். நம்மளுடைய குணாதிசயங்கள் தான் வந்து அசுர குணங்களாக இருக்கிறது. நாம எல்லாம் மனிதர்களாக இருந்தாலும் நம்மளுடைய குணாதிசயங்கள் தெய்வீகத்தன்மையாக இருக்க வேண்டும். இயல்பிலே வந்து நம்ம வந்து தெய்வீகமானவர்கள் தான். ஆனா நம்ம இந்த உலகத்துல வந்து இந்த 3 குணங்களோட ஐக்கியமாயிட்டு நாமளும் இந்த அசுரத்தனமான குணங்களோட வந்து மேல் நோக்கி நிற்கின்றோம். அதுதான் நமக்கு பெரிய கஷ்டங்களை வந்து விளைவிக்கிறது. பகவான் என்னைக்குமே நம்மளை தண்டிக்கிறது கிடையாது, அது ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் கருணாமூர்த்தி. நீங்க அதாவது 100 தவறு செய்து ஒரு புண்ணிய காரியம் செஞ்சா கூட அதுக்கு உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் போட்டுருவார், அவன் ஒண்ணு பண்ணியிருக்கான்ட்டு. சோ அந்த அளவுக்கு நம்ம தாயை விட கருணாமூர்த்தி பகவான். அப்படிங்கிற போது நாம எந்த அளவுக்கு அவர் மேல பக்தி செலுத்தணும்ன்றது நாம தான் நினைச்சுக்கணும். சோ அதனால என்ன நன்மை பகவானுக்கு என்னன்னா, நம்ம பிள்ளைகள்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டுமே. இப்படி தாய் கூட என்னென்ன சாயங்காலம்னா வீட்டுக்கு வந்துடணும்னு நினைக்கிறாங்களா இல்லையா? குழந்தையெல்லாம் வெளியே போனா வீட்டுக்கு 4-5 மணி ஆச்சா, ஸ்கூல் விட்டாச்சா வந்துடணும்னு. அதே மாதிரிதான் நாமளும் வந்து இன்னும் எத்தனை பிறவிதான் எடுக்கிறது. சோ அட்லீஸ்ட் இந்த பிறவியில முடிச்சுட்டு இவங்க வந்து நம்ம வாத்துக்கு சேரக்கூடாதா அப்படிங்கிற அந்த ஏக்கம்தான் வந்து பகவானுக்கே இருக்கிறது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நம்மளுடைய அந்த சுபாவங்களை வந்து நம்ம மாத்திக்கணும், அது மிகவும் முக்கியமான ஒன்று. எஸ், 5th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. दैवी सम्पद्विमोक्षाय निबन्धाय सुरिमता माशु च सम्पदं दैवीम् अभिजातोऽसि पाण्डव. எஸ், தெய்வீக சம்பத் விமோக்ஷாய, அதாவது தெய்வீகமா இருக்கக்கூடிய குணங்கள் பாத்தீங்கன்னா சம்பத் என்பது குணங்கள், விமோக்ஷம் அதாவது மோட்சத்தை வந்து கொடுக்கிறது அப்படின்னு. ஆனா வந்து நம்ம அசுரத்தன்மை இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா பந்தப்படுத்துகிறது. சோ ஏன்னா திரும்பி திரும்பி இந்த உலகத்துக்கு நாம மனித உருவிலோ இல்ல மிருக உருவிலோ ஏதோ ஒரு உருவத்துல வந்து நம்ம திரும்பி திரும்பி வந்துகிட்டே தான் இருப்போம். சோ அதனால வந்து தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை, பாண்டேஜ் இந்த உலகத்துக்கு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி பார்த்தோம்ல தற்பெருமை, அதுக்கப்புறம் வீண் அபிமானம், அடுத்தவர்களை வந்து அவர்கள் செய்த தவறுகளை வந்து திரும்பி திரும்பி நம்ம வந்து சொல்லி காட்டிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அவங்களுடைய பாவங்களுடைய விளைவுகள் நமக்கு பந்தப்பட்டு விடுகிறது. அதனால்தான் அடுத்தவர்கள் தவறு இழைத்தால் நாம வந்து எதுவுமே சொல்லக்கூடாது, சைலண்டா விட்டுறணும். அவர்களுடைய தவறு அவரோட இருக்கட்டும், நாம வந்து அதை கண்டினியூவேஷன் நம்ம வச்சுக்க கூடாது. ஸோ அவங்க அந்த லிங்க் பண்ணிக்கவே கூடாது. ஸோ அவர்கள் தவறு அவர்களுடைய இருமையில வந்து தேங்கி இருக்கும், அதை வந்து நாம இழுத்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஏன் போட்டுக்கணும், தேவையே கிடையாது. அதுதான் இந்த இதுல பாத்தீங்கன்னா வீண் அபிமானம், கோபம் என்பது ஒரு நரகத்தினுடைய ஒரு கதவு, அதையும் நம்ம பார்த்திருக்கோம். அகந்தை அதாவது ஃபால்ஸ் ஈகோ, இது எல்லாமே வந்து நன்மை தரக்கூடிய குணங்களே கிடையாது. இது எல்லாமே வந்து அசுர குணங்கள் தான்.
நம்ம எல்லாமே மனிதர்கள். ஆனா அந்த குணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆனா கண்டிப்பாக ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம வந்து வெளிப்படுத்தி விடுகின்றோம் இல்லையா? அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கட்டுப்படுத்தணும்னாக்கா நாம வந்து பக்தியில வந்து அந்த ஜபத்துல வந்து மூழ்கணும்னா கண்டிப்பா நம்மளை விட்டு அது தானா நம்மள அது வெளியேற்றணும் நம்ம நினைக்கவே வேண்டாம், அதுவே நம்மளை விட்டு வெளியே விலகிடும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. நாம நல்ல வழியை தேர்ந்தெடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் எல்லாம் நம்மளை விட்டு தானா விலகி சென்று விடும். அது நாம அதுக்கான முயற்சியை நம்ம வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். சோ தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. சோ அதாவது நீ தெய்வீக குணங்களுடனே பிறந்திருக்கிறாய் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்கிறார். எஸ், 6th ஸ்லோகம் வாசிங்க. द्वौ भूतसर्गौ लोकेऽस्मिन्नैदैव आसुर एव च दैवो विस्तरशः प्रोक्त ஆசுரம் பார்த்தமே ஸ்ருணு. எஸ், பகவான் இது வரைக்கும் நமக்கு அந்த மேல இருந்தது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இப்ப அசுர குணங்கள் கொஞ்சம் தான் சொல்லியிருக்காரு. தெய்வீக குணங்களை வந்து நிறையவே சொல்லிட்டார். அந்த 3 ஸ்லோகத்திலேயே நிறைய கவர் ஆயிடுச்சு. சோ இந்த உலகத்துல வந்து அதாவது உயிர்வாழிகள் பாத்தீங்கன்னாக்கா, படைக்கப்பட்ட இந்த உயிர்வாழிகள் பாத்தீங்கன்னாக்கா இந்த 2 இயல்புகளோட தான் சம்பந்தப்பட்டு இருக்காங்களே. தெய்வீகமானவர்களும் அசுரர்களும் தான் இங்க இருக்கிறது. அசுரர்கள்னாக்கா நாட் இந்த பிசிக்கல், மனதளவுல நம்மளுடைய குணாதிசயங்கள் எல்லாமே அசுரத்தன்மையாக இருப்பது. சோ தெய்வீக குணங்களை பற்றி நான் உனக்கு ஏற்கனவே விளக்கியிருக்கிறேன், இனி அசுர குணங்களை கேட்பாயாக பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார். எஸ், பிரவருத்திம் ச நிவృத்திம் ச ஜனான விதுராசுராஹ ந சௌச்சம் நாபி சாச்சாரோ ந சத்யம் தேஷு வித்யதே. எஸ், பிரவருத்திம் என்ன செய்ய வேண்டும், நிவృத்திம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜனா என்பது ஜனங்கள் ஆக்சுவலி. சோ அதாவது அவங்கள அசுரத்தன்மை உடையவர்களுக்கு இது புரியறதே கிடையாது அப்படிங்கறத வந்து அறிவதில்லை, அவங்களுக்கு விளங்குவதில்லை அப்படின்னு வந்து பகவான் சொல்லியிருக்காரு. சோ அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது, அதாவது செய்யக்கூடாத செயல் எது செய்ய வேண்டிய செயல் எது அப்படிங்கிறது வந்து அந்த டிஃபரன்சியேஷன் அவங்களுக்கு தெரியாது. ஸோ அது தட் இஸ் ஒன் ஆஃப் த குவாலிட்டி. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் வந்து இருக்கவே இருப்பாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். அதாவது தூய்மை என்பது 3 டைப்ஸ் இருக்கு. உடல் தூய்மை, வாக்கு தூய்மை, அதுக்கப்புறம் வந்து எண்ண தூய்மைன்னு சொல்லிட்டு 3 இருக்கு ஆக்சுவலி. தாட்ஸ்ல கூட நம்ம வந்து பண்றது. ஸோ அந்த மாதிரி தூய்மைகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கிடையாது. அதுக்கப்புறம் முறையான நடத்தையோ, அதாவது த கேரக்டர் ஆஃப் எ பர்சன் இல்லைங்களா, அதுவும் வந்து கரெக்டான ட்ராக்ல இருக்காது. வாய்மையோ, அதாவது ஹானஸ்டினஸ், அதாவது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை உண்மை என்பது இருக்காது. இதுதான் இது வந்து அசுரத்தன்மை உடையவர்களுடைய சில சுபாவங்களை வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கார். எஸ், அசத்யம் அப்ரதிஷ்டம் தே ஜகதாஹுரனீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிமன்யத் காம ஹைத்துகம். எஸ், அதாவது அசத்தியம், இந்த உலகம் என்பது பாத்தீங்கன்னாக்க கடவுள் என்பது ஒருவர் இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க அவர்கள். இவ்வுலகமே பொய் என்றது அசத்தியம், அஸ்திவாரம் இல்லாதது, இதுக்கு பேசிக்கா எதுவுமே கிடையாது. நாம பகவான் தான் இதுக்கு பேசிக் அப்படின்ட்டு நம்ம முதல்ல இருந்தே படிச்சுட்டு வரோம். இந்த எல்லா பிரபஞ்சங்களுக்குமே மூலாதாரமே வந்து நம்ம பரமபுருஷ பகவான் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லா இடத்துலயுமே படிச்சுட்டு வரோம். ஆனா அப்படிப்பட்ட அஸ்திவாரம் எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு வந்து இவங்க சொல்லுவாங்க. கட்டுப்படுத்தும் கடவுள் எவருமே கிடையாது, நம்மள எல்லாருமே வந்து மெயின்டைன் பண்றாங்க, கண்ட்ரோல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பகவானை நம்ம சொல்லிக்கின்றோம், அவருடைய டாஸ்க் அதுதான்ட்டு. ஆனா அப்படிப்பட்டவர் யாருமே கிடையாது அப்படிங்கிறதையும் வந்து இவங்க சொல்லுவாங்க. தட் இஸ் த ஏத்திஸ்ட். அதாவது இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பிலாசபிக்கலி தே வில் பி குட், அதாவது எஜுகேஷன்லயும் சில பேர் நல்லா உயர்ந்த நிலையில இருப்பாங்க. ஆனா கடவுள் என்பவர் இல்லை அப்படிங்கறத வந்து ஆணித்தரமா வந்து மைக் வச்சுட்டு பேசக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். சோ இது எல்லாத்துக்குமே மூல காரணம் வந்து நம்மளுடைய காமமாக இருக்கக்கூடிய பேராசைகள் தான், வேற எதுவுமே கிடையாது அப்படின்றது வந்து சொல்லுவாங்க அவங்க. சோ காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். இந்த உலகத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா இருக்கிறதே பேராசை ஒண்ணுதான். சோ இது வேற யாருமே கிடையாதுங்க அப்படிங்கிறது வந்து கிளியரா சொல்றாங்க. கடவுள் என்பவர் இல்லை, இதுக்கு மூலாதாரமே இல்லை. சோ இது வந்து எதுவுமே வந்து இங்க வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் லைன் ரிலேட்டட் எதுவுமே அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படிதான் வந்து அவங்களுடைய வாக்குகள் இருக்கும் ஆக்சுவலி. எஸ், ஏதாம் திருஷ்டிம் அவஷ்டப்ய நஷ்டாத்மானோ அல்பபுத்தயः பிரபவந்த்யுக்ர கர்மாண
क्षयाय जगतो हिताः அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்தை அழிவுக்கு பாதைக்கு எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கும். ஜகதோ அஹிதஹ. சோ அதாவது நமக்கு எல்லாமே வந்து கஷ்டங்களை கொடுக்கக்கூடியதுதான். இப்போ ஒரு தீவிரவாதி என்ன பண்ணுவாருன்னா குண்டுதான் வைப்பாரு ஆக்சுவலி, இல்லையா? ஆனா அவர் எதுக்கு வைக்கிறாரு, ஏன் வைக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் அவருக்கு தெரியாது. பிளைண்டா ஒருத்தர் சொன்னது மோட் ஆஃப் இக்னரன்ஸ், அந்த அறியாமையிலே போயிட்டு அவங்க ஏதோ ஒரு காசு தராங்க அதுக்காக போய் பிளைண்டா செஞ்சுட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரிதான் இத்தகு முடிவுகளை பின்பற்றி, அதாவது ஒரு ஏத்திஸ்ட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பேசக்கூடிய அந்த வார்த்தைகள்ல நம்பி பாத்தீங்கன்னாக்கா அறிவில்லாதவர்களும், அதாவது மோட் ஆஃப் இக்னரன்ஸ் அறியாமையில் மூழ்கி உள்ளவர்கள், தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள். அசுரர்கள்னாக்கா இந்த மனிதர்கள் வித் அசுரத்தன்மை அப்படின்னு நாம எடுத்துக்கணும் இங்க. சோ உலகத்தை அழிப்பதற்கான அந்த காலத்துல அசுரர்கள் இருந்தாங்க. ஆனா இப்ப நம்ம கலியுகத்துல பாத்தீங்கன்னா அசுரர்கள் கிடையாது, நாமளே வந்து அசுர ரூபம் எடுத்துக்கொள்கின்றோம். அதுதான், அதாவது நம்மளுடைய குணாதிசயங்களில் பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். சோ இதுதான் வந்து எக்ஸாம்பிள். அது எஸ் 10வது ஸ்லோகம் வாசிங்க. ஆமமாஸ்ரித்ய துஷ்பூரம் தம்பமான மதான்விதாः மோகாத் கிரஹீத்வா சத்கிராஹான் பிரவர்த்தந்தே சுசிவ்ரதாः. சோ அப்படிப்பட்ட அசுரத்தன்மை உடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவங்களால வந்து அந்த ஆசைகளை வந்து கட்டுப்படுத்த முடியாது ஆக்சுவலி. சோ அப்படிப்பட்டவர்கள் அதை வந்து எப்படி மனது செல்கிறதோ அதற்கேற்ற மாதிரி புலன்களையும் செயல்பட விட்டு விடுவார்கள் அவர்கள். சோ திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவம் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். அதாவது இந்த இல்யூஷன், இந்த மாயையிலே வந்து அவர்கள் கட்டுண்டு இருப்பார்கள். எப்பொழுதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். அதாவது இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்களில் அவர்கள் எப்பொழுதுமே ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். இங்க பாத்தீங்கன்னாக்கா சூதாட்டம், அதுக்கப்புறம் போதை, அதுக்கப்புறம் வந்து இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இதெல்லாமே வந்து இதுக்கெல்லாமே வந்து இதுல வந்து எப்பொழுதுமே அவர்கள் கவரப்படுவார்கள். இதை ஸ்டார்ட் பண்ணாக்கா என் பண்ண முடியாது, அதுலதான் கடைசி வரைக்கும் அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா இதுதான் உலகம் அப்படிங்கிறது அவங்களுடைய மைண்ட். ஆக்சுவலி உண்மையான உலகம் எது அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு தெரியாது. அதுதான் நம்ம படிக்கிறோம். 11 and 12 ரெண்டுமே வாசிச்சிருங்க மாதாஜி. चिन्तामपरिमेयां च प्रलयान्तमुपाश्रिताः कामोपभोगपरमा एतावदीति निश्चिताः आशापाशशतैर्बद्धाः कामक्रोधपरायणाः ईहन्ते காமபோகார்த்தமன்யாயேனார்த்தசஞ்சயான். எஸ், போகார்த்தம். இங்க நம்ம எல்லாருமே இந்த மாதிரியான இதுல போகும்பொழுது போகாஸ், வில் பிகம் போகாஸ் ஒன்லி. அதாவது நம்மளுடைய புலன்களுக்கு திருப்தி செய்வது, அதுதான் போகன் மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா வி வில் ஆல்வேஸ் இந்த என்ஜாயபிள், நம்மளுடைய என்ஜாய்மெண்ட் தான் மெயின் இலக்கா இருக்கும். அதாவது பகவான் ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிற அந்த நினைப்பெல்லாம் இருக்காது. நம்ம சொந்த சுயமா என்ன சந்தோஷத்தை நம்ம வந்து அனுபவிக்கணுமோ அதுதான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா கூட அதுதான் ஆஷா பாஷ ஸ்தைர் பத்தான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருமே பத்த ஆத்மாக்கள் தான். அதாவது இக்னரன்ஸ்ல தான் நம்ம வந்து இந்த உலகத்துல இருக்கோம். விடுதலை அடைவதற்கு நமக்கு எலிஜிபிலிட்டி உண்டு, ஆனா அதுக்கான மார்க்கத்துக்கு நம்ம முயற்சி செய்யணும். செய்யலைன்னா கண்டிப்பாக விடுதலை அடைய முடியாது அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். சோ அது இங்க என்ன சொல்லிக்கணும், மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை, அதாவது இந்த உலகத்துல வந்து நம்ம சிவிலைசேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. சோ இந்த சிவிலைசேஷன் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த ஸ்டேட்டஸ் லெவல் இதெல்லாம் மெயின்டைன் பண்றது, சோ அந்த சோசியல் கேதரிங் இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்றோம் இல்லையா. சோ அதுல பாத்தீங்கன்னாக்கா நல்லவை கூட இருக்கு அதுல வந்து, அதாவது ஃபேமிலி லெவல்ஸ் நம்ம மீட் பண்ணி அந்த எல்லா நல்ல இது காரியங்களோட நம்ம செய்யறோம். ஆனா இந்த மாதிரி கேம்பிளிங், இன்டாக்சிகேஷன் இதெல்லாம் பண்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா சோசியல் கேதரிங், இட் இஸ் நாட் த ரைட் லைஃப் ஆக்சுவலி, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய புலன்களின் திருப்திக்காக செய்வது, ஆத்ம திருப்திக்காக நம்ம எதுவுமே செய்யறதே கிடையாது ஆக்சுவலி. இந்த பிசிக்கல் பாடிக்கு என்ன சந்தோஷம் கொடுக்குதோ அந்த மாதிரி செயல்கள் மட்டும்தான் நம்ம செய்யறோம். அவர்கள் நம்புகின்றனர் இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதது, அதை அளவிட முடியாது. சோ ஒவ்வொருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா புலம்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. சோ அதாவது நான் இன்னைக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கும், அதுக்கு சொல்யூஷன் வந்துச்சா நாளைக்கு காலையிலயும் மறுபடியும் இன்னொரு கஷ்டம் வரும். சோ அதாவது அதை பத்தியே தான் பேசிட்டு இருப்பாங்க அவங்க வந்து சதா சர்வ காலமும் வந்து
அவருடைய கவலைகளுக்கு எல்லையே இருக்காது, அதையே சொல்லிட்டே இருப்பாங்க. ஆசைகளும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நூற்றுக்கணக்கான ஆசைகள், அளவிட முடியாத ஆசைகள். அது எல்லாமே நிறைவேறாம போச்சுன்னா அதே கவலைகளாக மாறிவிடும். ஆக்சுவலி அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிர்களால் பந்தப்பட்டு, ஸோ ஆசைகள் இருந்தாலே நம்ம வந்து லிங்க் தான் இந்த உலகத்துக்கு. ஸோ அதனால நிறைய ஆசைகள் இருந்தா நிறைய கயிர்கள் திக்கா வந்து பாத்தீங்கன்னாக்கா முடி போட்டு இந்த உலகத்துக்கு நம்ம கட்டப்பட்டு விடுகிறோம். நம்ம எல்லாமே கட்டுண்ட ஆத்மாக்களாக ஆகி விடுகிறோம் காமத்திலும். சோ அந்த இது நம்ம நிறைவேறாம போச்சுனாக்கா நம்ம ஆப்வியஸ்லி கோவத்துல வந்து இறங்கிடுவோம். ஷார்ட் டெம்பர் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேர்க்கின்றனர். சோ ஆஸ் பர் வேதங்கள் பிரகாரம் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே ஒரு பிசினஸ் கம்யூனிட்டியா இருந்தாக்கா ஆப்டிமமா ஒரு 20% மார்ஜின், 15 to 20% மார்ஜின், மேக்சிமம் நீங்க எவ்வளவு லாபம் சம்பாதித்தாலும் 25%. அதுக்கு மேல நம்ம சம்பாரிச்சோம்னா அநியாயமான வழிதான் அது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சில பேர் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா 10 ரூபாய் பொருளை வந்து 100 ரூபாய் கூட விற்கிறவங்க கூட இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான இது கூட உண்டு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது அநியாயமான வழிகளில். ஆனா அந்த மாதிரி வரக்கூடிய செல்வங்கள் பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே நிலைத்திருப்பதில்லை. அது எப்படி வருமோ அது அப்படியே தான் போயிடும் அது. அதனால எப்பவுமே நியாயமாக சம்பாதிக்கும் அந்த பகுதி மட்டுமே வந்து நமக்கு வந்து நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். சோ இந்த மாதிரியான இதெல்லாம் சுபாவங்கள் எல்லாமே வந்து அசுரத்தன்மை உடையவர்கள் வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். 14 and 15 வாசிங்க மாதாஜி. 13, 14, 15 மூணு. இதமத்ய மயா லப்தமிமம் ப்ராப்ஸ்யசே மனோரதம் இதமஸ்திதமபி மே பவிஷ்யதி புனர்தனம் அசௌ மயா ஹதசத்ரு ஹனிஷ்யே சாபரானபி ஈஸ்வரோ அஹமஹம் போகி சித்தோஹம் பலவான் சுகி ஆட்யோபிஜனவானஸ்மி கோன்யோஸ்தி சத்ருஷோ மயா யக்ஷ்யே தாஸ்யாமி மோதிஷ்ய இத்யஜ்ஞான விமோஹிதாஹ. இங்க மூணு பிக்சர்ஸ் இருக்கு. ஒன்னு ஹிரண்யகசிபு, இன்னொன்னு வந்து கம்சன், இன்னொன்னு ராவணன். ஸோ இவங்க எல்லாரும் 3 பேருமே வந்து அசுரர்களுக்கான எக்ஸாம்பிள்ஸ் இங்க வந்து. ஸோ இந்த 3 ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், அவர்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து விளக்குறது தான் இந்த 3 ஸ்லோகமே. அசுரத்தன்மை உடையவன், அவனுடைய தாட் ப்ராசஸ், அவன் எப்படி திங்க் பண்றான், ஹவு ஹி கண்டெம்ப்ளேட்ஸ் அப்படிங்கறது சொல்றோம். இன்று என்னிடம் இவ்வளவு சொத்துக்கள் இருக்கிறது, எனக்கு இன்னைக்கு 10 பங்களா இருக்கு, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன். ஏன்னா 10 ரூபாய் பொருளை வந்து 20 ரூபாய்க்கு விற்பேன் நானு. தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது. எனக்கு இப்போ ஒரு 20 கோடி 30 கோடி இருக்கு. எதிர்காலத்தில் எனக்கு ஒரு 100 கோடி ஆகும். இதில் எதிர்காலம் இது மேன்மேலும் பெருகும். சோ அவன் வந்து என்னுடைய எதிரி. எனக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க. ஒவ்வொருத்தரையா நான் வந்து அவங்கள அழிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். சோ இவன் வந்து என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன். என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எதிரியே இருக்கக்கூடாது, ஆப்போசிஷன் பார்ட்டியே இருக்கக்கூடாது. நானே எல்லாவற்றின் இறைவன், அதுதான் இங்க சொல்லி ஈஸ்வரோ அகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த 14 ஸ்லோகத்துல. பாத்தீங்கன்னாக்கா நானே இறைவன் அப்படிங்கிறது வந்து அந்த நினைப்பு வரும். ஐ எம் த டூயர், ஐ எம் அந்த இது ஃபால்ஸ் ஈகோ, அந்த இதெல்லாமே வரும். நானே ஐ எம் த என்ஜாயர். நாம என்ஜாயர் அப்படின்னு நினைச்சோம்னாக்கா பாவங்களும் நம்மளோட சேர்ந்து வரும். பகவான் தான் என்ஜாய்மெண்ட் பண்றாருன்ற அந்த இது இருக்கணும். ஏன்னா நாம எல்லாருமே வி ஆர் பார்ட் ஆஃப் ஹிம். நாம சோல் கிடையாது. வி ஆர் நாட் த சோல் ப்ரொப்ரேட்டர் ஆஃப் எவ்ரி திங். எல்லாத்தினுடைய உரிமையாளர் வந்து பகவான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நானே பக்குவமானவன், அதாவது ஐ எம் த பேலன்ஸ்டு பர்சன், பலமானவன், சக்தி வாய்ந்தவன், மகிழ்ச்சியுடன் அதாவது சந்தோஷமாக இருப்பவனும் நான் ஒருத்தன் தான் அப்படின்னு நான் நினைப்பேன். இதெல்லாமே அசுரத்தன்மை உடையவருடைய மனிதர்களுடைய அந்த தாட் ப்ராசஸ். அவங்க எப்படி வந்து அவங்கள எப்படி காட்டிக்குவாங்கன்றதுக்கான ஒரு இதுதான். உதாரணத்துக்காக செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்று சக்தி உடையனும் மகிழ்பவனும் வேறு யாருமே இந்த உலகத்துல கிடையாது அப்படிங்கிற அந்த நினைப்பு வந்து எனக்கு இருக்கும். நான் யாகங்கள் செய்வேன். இதெல்லாமே வந்து தற்பெருமைக்காக செய்யறது, பக்தியோட செய்யறது கிடையாது. தானங்களும் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது என்னது விளம்பரத்துக்காக செய்யறதுதான். நானும் கொடுத்தேன் அப்படிங்கிற நினைப்பு. இவ்வாறு இன்பமா இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையில் மயக்கப்பட்டுள்ளனர். சோ இது எல்லாமே வந்து அறியாமை என்னும் இருள்ல இருக்கக்கூடிய அந்த அசுரத்தன்மை உடைய குணங்களுடையவர்களுடைய தாட் ப்ராசஸ் இப்படி இருக்கும் அப்படிங்கறது வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கார். எஸ் 16 வாசிங்க மாதாஜி. அநேக சித்த விப்ராந்த மோகஜால சமாவ்ரதாः
प्रसक्ताः कामभोगेषु पतन्ति नरके शुचौ. எஸ், அவ்வாறாக ஐ எம் த கிரேட் அப்படின்னு ஐ எம் த டூயர், நான் தான் எல்லாத்தையும் செய்வேன், எல்லாமே என்னாலதான் நடக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு சமயத்துல அவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது அவங்களுடைய கவலையே வந்து உலகமாக கவலையா தெரியும். அந்த மாதிரி ஒரு இது சுச்சுவேஷனே வந்து கிரியேட் பண்ணிடுவாங்க. இவ்வாறாக அநேக கவலைகளால் குழப்பமுற்று, சின்ன கவலையா இருந்தா கூட அது வந்து 10 விதமா ஆலோசனை, அதனால குழப்பத்தினுடைய நிலை, மோகத்தின் வலையில், அதாவது இல்யூஷன், மாயையில வந்து அவங்க வந்து சூழப்பட்டு அவர்கள் புலனின்பத்தில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் சொல்றோம் இல்லையா, அதாவது இந்த புலன்கள் செய்யக்கூடிய வேலைகள்ல வந்து ஃப்ரீயா விட்டுருவாங்க. அது என்னென்ன செய்யணுமோ செய்யட்டும், பேசுறது வாய்க்கு வந்தபடி பேசலாம். அந்த மாதிரி ஒரு இது. கண்கள் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கக்கூடியதையும் பார்க்கலாம், காது கேட்கக்கூடாதையும் கேட்கலாம், அந்த மாதிரி வந்து ஃப்ரீயா விட்டுறது. ஸோ மனது வந்து புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றதே கிடையாது. ஸோ புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி உறுகின்றனர். அதாவது இப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நரகத்திற்கு பகவான் வந்து நிரந்தரமாகவே தள்ளுகின்றார். பின்னாடி வரும் அந்த ஸ்லோகங்கள். சோ என்னால் நிரந்தரமாக தள்ளப்படுகிறார்கள் என்றும் சொல்வார் அவர் வந்து. இவங்க எல்லாமே நரகத்துல போய் சேரக்கூடியவர்கள் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசி. சம்பாவிதா ஸ்தப்தா தனமானமதான்விதாः யஜந்தே நாம யஜ்ஞஸ்தே தம்பேன விதிபூர்வகம். எஸ், இவங்க எந்த ஒரு லா அண்ட் ஆர்டரும் இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் இவங்க. சோ செல்வத்தாலும், அதாவது பிகாஸ் ஆஃப் நல்ல பணக்காரத்தனம், அரிஸ்டோகேட்டிக் அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த இது நேச்சர், பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபால்ஸ் அந்த இதுல இருக்குது, மயக்கப்பட்டு தன்னில் திருப்தி விட்டு, அதாவது இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட சந்தோஷம் தான் மனதளவுல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவுக்கு எந்த சந்தோஷமும் கொடுக்க மாட்டாங்க. உடல் அளவுல ஏற்படக்கூடிய சந்தோஷமான செயல்கள்ல வந்து அவங்க வந்து திருப்தி அடைந்து எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா அகம்பாவத்துடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையுமே அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். சோ அதாவது நோயென்றி இருந்தா கூட போயிடுறோம் இல்லையா நம்ம. சோ அந்த அதாவது போயிட்ட பிறகு அப்புறம் போலீஸ்கார பிடிச்சா அவங்களோடய நம்ம வாதிக்கிறோம் நம்ம இல்லையா. அந்த மாதிரி ஒரு வீம்பு நமக்கு. அதாவது வந்துட்டுமே வந்தது தவறு, அட்லீஸ்ட் நம்ம வந்து அங்க பணிவா சாரி சொல்லிட்டு போகணும்ன்ற அந்த மனசு இருக்காது. ஆனா இவங்கெல்லாம் அப்படிப்பட்டவர்கள். அதாவது தவறு இழைத்தாலும் வந்து அதுக்கு ஒரு தர்க்கம், அந்த மாதிரி ஒரு நேச்சர். ஆக்சுவலி தவறு செய்யவே இல்லை நான் அப்படிங்கறது வந்து ப்ரூவ் பண்றதுக்காக எப்பவுமே வந்து ட்ரை பண்ணுவாங்க. சோ பேரளவில் கர்வத்துடன் யாகங்களையும் செய்கின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகட்டா வந்து சில யாகங்களும் அவர்கள் செய்வார்கள், எல்லாருக்கும் காட்டிக்கணுன்றதுக்காக. அதாவது தம்பமாக வந்து எல்லாரும் முன்னாடி நான் மிக கிரேட், ஐ எம் த கிரேட் பர்சன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக சில யாகங்களும் அவர்கள் செய்வார்கள். எஸ், 18th வாசிங்க. அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சம்ஸ்ருதாः மாமாத்ம அபரத்தேஹேஷு பிரத்விஷந்தோப்ய சூயகாः. எஸ், அகங்காரம், பலம், தர்ப்பம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள். இது எல்லாமே இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் 1 2 3 4 5 5 கேரக்டரிஸ்டிக்ஸ். ஒன்னு அகங்காரம், அதாவது ஃபால்ஸ் ஈகோ. பலம், ஐ எம் த கிரேட், அதாவது நான் தான் பலவான் அப்படிங்கிற அந்த இது. தற்பெருமை, நாமளே புகழ்ந்துக்கிறது. காமம், பேராசை, ஆக்சுவலி அளவிட முடியாத ஆசைகள். அதுக்கப்புறம் கோபம், அது வந்து நமக்கு கிடைக்கலன்னா இமிடியட்டா கோபத்துல வந்து நிற்கும் அது. இப்படிப்பட்ட ஒரு சுபாவங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் அசுரர்கள் தங்களது சொந்த உடலில் உள்ள பிறருடைய உடலிலும் உள்ள வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். அதாவது எல்லாருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா உட்கார்ந்து இருக்கார், நம்ம ஹிருதயத்திலையும் பரமாத்மா உட்கார்ந்து இருக்கார் என்ற நாலேஜே தெரியாம பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களை வந்து கஷ்டப்படுத்துவது, திட்டுவது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே வந்து ஈடுபடுவார்கள். இவர்கள் வந்து நம்ம அடுத்தவர்களுடைய உடல்லையும் வந்து பரமாத்மா இருக்கிறார் அப்படின்ற அந்த ஞானம் இருந்தா கண்டிப்பா வந்து பொறாமை என்பது அவர்களிடம் இருக்காது. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா சிசுபாலனுடைய வதம் தான் இது ஆக்சுவலி. சோ நம்ம யுதிஷ்டிர மகாராஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் பண்ண யஜ்ஞங்கள் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த யஜ்ஞத்தின் போது பாத்தீங்கன்னாக்கா சிசுபாலன் 100 தவறுகள் இழைத்தால் தண்டிக்கப்படுவான் அப்படிங்கிறது அந்த வாக்குறுதி வந்து சிசுபாலனுடைய தாயாருக்கு வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மா கொடுத்திருந்தார். ஆனா 100 தவறுகள் இழைக்கும் வரைக்கும் அவர் பொறுமையா தான் இருந்தார். 100 தவறுகள் ஆன பிறகு அவர் வந்து வதத்தை தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை வைத்து அவருக்கு வதம் செய்து விட்டார். சோ இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே கிருஷ்ணன் மேல பொறாமை தான் சிசுபாலனுக்கு. சோ எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா அசுரத்தன்மை உடையவர்களுக்கு வந்து தெய்வீகத்தன்மை உடையவர்கள் மேல எப்பொழுதுமே பொறாமை உண்டு. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா மேல கூட தேவ உலகத்துல பாத்தீங்கன்னா அசுரர்கள் வந்து எல்லாருமே ஆட்டி படைக்கணும்னு நினைச்சுதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா
சில தவங்கள் எல்லாம் பண்ணி நம்ம தேவர்களிடத்திலிருந்தே வரம் வாங்கி அவங்களுக்கே வந்து கஷ்டங்களை கொடுப்பார்கள். இதெல்லாமே நம்ம நிறைய ஸ்டோரிஸ்ல படிச்சிருக்கோம் நம்ம, இல்லையா? சோ ஏன்னா அவங்களுக்கு அவங்கள மாதிரி இருக்கணும், நம்ம மேல யாரும் இருக்கக்கூடாதுன்ற அந்த இது இருக்கும். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 19. तानहं द्विशतत् क्रूरान् संसारेषु नराधमान् क्षिपाम्यजस्रमशुभानासुरीष्वेव योनिषु. எஸ், இப்பதான் நான் சொன்னேன் 2 ஸ்லோகத்துக்கு முன்னாடி, நிரந்தரமாக தள்ளப்படுகிறார்கள் அப்படின்ட்டு பகவானே சொல்றாருன்ட்டு. அதேதான் இது. பொறாமையுடனும் கருணையின்றி, அதாவது யாருக்காவது உதவணும்ன்ற அந்த மனசு இருக்கணும். அடுத்தவர்கள் கஷ்டப்படும் பொழுது அந்த அடுத்தவர்களுக்கு அந்த இது செய்யணும், உதவி செய்யணும்ன்ற மனசு இருக்கணும். கருணையின்றி, கருணையை அற்றவர்கள் இருக்கும் அத்தகு கடைநிலை மனிதர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா செண்டாலத்தனமான சுபாவங்கள், நாட் பை பர்த், பை நேச்சர். சோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்ட்டு பகவான் சொல்லிட்டாரு இங்கே. சோ அசுர குணங்கள் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து நரகலோகங்களுக்கு தான் தள்ளும் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுட்டு நாம அந்த சுபாவங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கான மார்க்கத்தை நம்ம வந்து தெரிஞ்சுட்டு அதை வந்து பின்பற்றி நம்ம போகணும். எஸ், எல்லாருக்குமே கோபம் வரும். இது எல்லாமே வந்து நம்ம கண்ட்ரோல் படுத்தி நம்ம கிட்ட இருந்து தூரமா விலகிறதுக்கான மார்க்கத்தை நம்ம வந்து தேடிக்கணும் ஆக்சுவலி. எஸ், 20th வாசிங்க. असुरीं योनिमापन्ना मूढा जन्मनि जन्मनि मामप्राप्यैव कौन्तेय ततो यान्त्यधमां गतिम्. எஸ், இப்படிப்பட்டவர்கள் பகவானை என்றுமே அடைய முடியாது அப்படிங்கிறதையும் கிளியரா சொல்லிட்டார். மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய, அதாவது அவங்க எத்தனை தடவை வந்து எடுத்தாங்களோ, பிறவி எடுத்தாங்களோ, பகவான் கிட்ட போய் அவங்க சேரவே முடியாது. அதுதான் சொல்றார். அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். அதாவது கீழ் உலகங்களுக்கு வந்து தள்ளப்படுகிறார்கள் அவர்கள் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 21. त्रिविधं नरकस्येदं द्वारं नाशनामात्मनः कामक्रोधस्तथा लोभस्तस्मादेतत्त्रयं त्यजेत्. எஸ், த்ரீவிதம், 3 விதம். நரகஸ்தேயம், அதாவது 3 விதமான வழிகள் நரகத்திற்கு அப்படின்ட்டு. துவாரம் என்றது வழி ஆக்சுவலி, நம்ம அதாவது கதவு சொல்றோம் இல்லைங்களா, துவாரம் அது. நாசனம் ஆத்மனக, அதாவது காமம் குரோதம் ததா லோபஸ்ய, காமம் என்பது பற்று, அதாவது அளவிட முடியாத பற்று, லஸ்ட்னு சொல்றோம் சாரி இங்கிலீஷ்ல. அதுக்கப்புறம் கோபம், குரோதஸ் என்பது கோபம். அதுக்கப்புறம் லோபம் என்பது பேராசை. இவை எல்லாத்துமே பாத்தீங்கன்னாக்கா இந்த 3மே வந்து நரகத்துக்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா படிக்கட்டு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம கீழே இருந்துதான் மேல ஏறி போகணும் இல்லையா? மேல இருக்கக்கூடிய படிக்கட்டு நம்ம அப்புறமா பார்ப்போம். இந்த ஒவ்வொரு கீழே இருக்கக்கூடிய இந்த படிக்கட்டை வந்து ஈஸியா நம்ம தாண்டி போகணும்னா மனசு வந்து திடமாக இருக்கணும். இந்த மாதிரி பண்புகளுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கவே கூடாது. லஸ்ட் இஸ் த பேராசை ஆக்சுவலி. ஆங்கர் என்பது அதுதான் குரோதம், அதாவது கோபம். அதுக்கப்புறம் வந்து கிரீட், அதாவது காமம். இந்த 3மே பாத்தீங்கன்னாக்கா வழிகள். இது எல்லாம் எதுக்கு வழி? நரகத்துக்கான வழிகள். இங்க பாத்தீங்கன்னா 3 பாதைகள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இது வந்து இந்த 3 வழிகளுமே வந்து நமக்கு நரகத்துக்கு செல்லக்கூடிய வழிகள். இதை எல்லாத்தையுமே அறிவுள்ள ஒரு மனிதன் இதை அனைத்துமே துறக்க வேண்டும். காமம், கோபம் அண்ட் பேராசை, இது 3ஐயுமே வந்து துறக்க வேண்டும். So yes, next 22nd. एतैर्विमुक्तः कौन्तेय तमोद्वारैस्त्रिभिर्नरः आचरत्यात्मनः श्रेयस्ततो याति परां गतिम्. Yes, அதாவது பகவான் இடத்தில் சேருதல். ததோ யாதி பராம் கதிம். இந்த நரகத்தினுடைய 3 கதவிலிருந்து தப்பித்த உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா எப்படின்னா அந்த 3 கதவுகள் தாண்டி வந்த பிறகுதான் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் நீங்க படிக்கணும். அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். குரு என்பவர் தான் நமக்கு அஜ்ஞானத்திலிருந்து ஞான வழியை கொடுக்கிறார். சோ குரு மார்க்கம் இருந்தா ஆப்வியஸ்லி நமக்கு பகவான் கிட்ட போய் சேர்றதுக்கான வழி வந்து ஈஸி ஆயிடும். சோ நமக்கு குரு கிடைக்கலையா, வேதங்கள் படி. இப்ப எல்லாருமே நம்ம எல்லாம் வேதங்கள் படிச்சுட்டு இருக்கோம். நம்ம ஆஸ்டாரிட்டிஸ், அதாவது சாக்ரிஃபைசஸ் பண்ணணும், தியாகங்கள் செய்யணும், விட்டு கொடுக்கும் தன்மை, இதெல்லாமே வரணும் நமக்கு. நாட் ஓன்லி நம்ம செய்யக்கூடிய தானங்கள் கிடையாது, அப்பார்ட் ஃப்ரம் தட் அடுத்தவர்களுக்கும் வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்களை எந்த நிலையில இருந்தாலும் நம்மளை ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருக்கணும்.
அவங்கள குறை கூறாம அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசு, அதுக்கப்புறம் சென்ஸ் கண்ட்ரோல், நம்மளுடைய புலன்களை நாம கட்டுப்படுத்தணும். இந்த விதத்துல வேதங்கள் படித்து கொண்டு போது ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் வந்து நம்ம வந்து வில் பி ரிசீவிங், அது பகவான நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து ரிவீல் பண்றேன்னே சொல்லியிருக்கார். சோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு போகும்போது நம்ம குரு கிட்ட வந்து அடக்கமான முறையில கேள்விகள் கேட்டு அவருக்கான படிவினைகள் எல்லாம் செய்து இன்னும் அவர்கிட்ட இருந்தும் நம்ம ஞானத்தை நம்ம பெற முடியும். சோ டைரக்டா இவர்கிட்ட இருந்து பெற முடியும், இன்டைரக்டா பகவான் கிட்ட இருந்து உள்ளுக்கு இருந்து பெற முடியும். இது 2 வழியுமே நமக்கு இருக்கு. சோ அததான் இங்க சொல்லியிருக்கார். இந்த 3 வழிகளிலிருந்து நம் தப்பித்தவர்கள் இந்த மாதிரி பகவான் கிட்ட போய் சேர முடியும்ன்றதுதான் இந்த ஸ்லோகம். சோ நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான், அதாவது பகவானிடத்தை போய் சேர்கின்றான் அப்படின்ட்டு வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்காங்க. எஸ். यः शास्त्र विधि मुत्सृज्य वर्तते कामकारतः न स सिद्धिमवाप्नोति न सुखं न परां गतिम्. நான் சித்திம், அதாவது சித்திம் என்ற சித்தி என்பது நம்மளுடைய இது பக்குவ நிலை அடையிறது, இல்லைன்னா ஞானத்தை பெறுவது. அவாப்னோதி, அதுக்கப்புறம் நான் சுகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷமும் அவருக்கு இருக்காது. நான் பரமத்தையும், நான் மீன்ஸ் நெவர் அப்படின்னு அர்த்தம், அது எப்பொழுதுமே இல்லை என்ற அர்த்தம். பராம் கதிம், அதாவது பரமகதியை வந்து அவர்கள் அடைய மாட்டார்கள் அப்படிங்கிறது அந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் வர்ணாசிரம விதி பிரகாரமும் சரி, நம்மளுடைய தர்மம், அதாவது தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் என்பது அவங்களுடைய அந்த ரோல்ஸ் பிரகாரமே நமக்கு தெரியும். சோ அது எல்லாத்தையுமே யார் ஒருவர் செய்யாம போகிறார்களோ, தன்னுடைய மனசு போன போக்குல அந்த செயல்களை எடுத்துக்கொண்டு செல்பவன் பக்குவத்தை, சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை, அதாவது மனப்பக்குவமும் அடைவதில்லை. சோ ஏன்னா அவங்களுக்கு மனப்பக்குவம் அடையாதவர்கள் கோபம் இது எல்லாமே கண்டிப்பா இருக்கும். அந்த நரகத்தினுடைய 3 கதவுகள் அவங்க திறந்து வச்சிருப்பாங்கன்னா அதுக்கு என்ட்ரி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி இதுதான் சுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அந்த சரீர சுகம் மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்களுடைய மனது ஆத்ம சுகத்தை பற்றி அவர்கள் எப்பொழுதுமே நினைக்க மாட்டார்கள். பரம இலக்கு என்பது என்ன? பகவானுடைய ஸ்தலத்திற்கு சென்று சேர்வது. அந்த இதுவும் வந்து அவங்களால அடைய முடியாது அப்படிங்கிறது வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார். எஸ். तस्मात् शास्त्रं प्रमाणं ते कार्यव्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய கடமை எது, எது கடமை அல்ல என்று சாஸ்திரங்கள் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். பிறருடைய கடமை நாம் என்னைக்குமே செய்யக்கூடாது, நம்ம கடமை வந்து நாம கண்டிப்பா செய்யணும். சோ அது மாதிரிதான் நம்ம கடமைகள் என்ன அப்படிங்கறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ ஆன்மீகத்துல நம்ம என்ன அளவுக்கு செய்ய முடியும் அப்படிங்கறது, நம்ம சின்ன வயசுல இருந்தே நமக்கு ஆன்மீகம் மிகவும் முக்கியமான ஒன்று. நமக்கு வயதான பிறகு பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இப்போ நிறைய வயசுல இருக்கும்போது நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். எதுக்கு சம்பாதிக்கிறோம்? நிறைய சேமிப்பும் செய்கின்றோம். எதுக்குன்னா வயோதிக காலத்துல உட்காந்து சாப்பிடலாம், ஏன்னா அப்போ நம்மளால கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுக்காக தானே சேர்த்து வைக்கிறோம். அதே மாதிரிதான் வந்து வயதான பிறகு நம்ம நிறைய வந்து பூஜைகள் புனஸ்காரங்கள் வந்து அனுஷ்டானங்கள் பண்ணுவது என்பது நம்ம மனசுல பண்ணணும்னு நினைச்சா கூட இந்த உடல் வந்து நமக்கு ஒத்துழைப்பை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போகக்கூடிய சான்சஸ் நிறைய உண்டு நமக்கு. ஏன்னா நம்மளுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியவே தெரியாது. சோ அப்படி இருக்கும் பொழுது சின்ன வயசுலயே வந்து நம்ம நிறைய செஞ்சு இந்த பகவானுடைய கைங்கரியங்களில் ஈடுபட்டு அந்த கர்மங்கள் வந்து நிறைய பண்ணும்போது நமக்கு வயோதிகத்திலையும் நம்மளால முடிஞ்சது செய்யறதுக்கான மார்க்கத்தை பகவான் வந்து கொடுப்பார். ஆனா ஃபர்ஸ்ட் 40-50 இயர்ஸ் வரைக்கும் எதுவுமே செய்யாம நம்ம கடைசி காலத்துல இருந்து செய்யும் பொழுது நம்ம உடல் வந்து ஒத்துழைக்காம போயிட்டா அப்போ மிகவும் சிரமப்படுகின்றோம் நம்ம. அதனால்தான் சின்ன பிறந்தே நம்ம வந்து இந்த பக்தி என்பது நமக்கு தேவை என்பதை நம்ம சின்ன பிறந்தே எடுத்துட்டு வரணும். சோ கடமை எது கடமை அல்ல, அதாவது நம்ம கண்டிப்பாக 10% டைம் ஒரு நாளைக்கு வந்து பகவானுடைய கைங்கரியத்துல ஈடுபடணும். 24 மணி நேரம் இருக்குன்னாக்கா 2.5 மணி நேரம் வந்து பகவானுடைய காரியத்துல நம்ம அது என்ன செய்வோம் தெரியாது. ஜபம் பண்ணுவான், இல்ல வேதங்களை படிப்புமா, இந்த மாதிரி பிரசங்கங்களை கேட்போமா, இல்ல வீட்டுல பூஜை புனஸ்காரங்கள் செய்வோமா, அதெல்லாமே வந்து அடக்கம். அதே மாதிரி நம்மளுடைய கடமைகள், நம்ம ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அதை வந்து பகவானுடைய கைங்கரியமா நினைச்சு செஞ்சு பலன்கள் அவர் என்ன கொடுக்குறாரோ அதை ஏத்துக்கிறது, இது எல்லாமே வந்து கடமை. சோ எதையுமே வந்து கடவுளை சுத்தி செய்வது வந்து பாத்தீங்கன்னாக்கா கடமை ஆகிறது. கடவுள் இல்லாம செய்யறது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கடமை அல்ல என்று நாம எடுத்துக்கணும். சோ எது கடமை அல்ல, இந்த சாஸ்திரங்களே புரியாதவர்கள் பாத்தீங்கன்னாக்கா
சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி புரிந்து கொள்ளாதவன் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டை அடைவது மிகவும் கடினமான ஒன்று. ஆனா அப்படி புரிந்து கொள்ளக்கூடியவர் பாத்தீங்கன்னாக்கா படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். இதுக்கு குருனுடைய அனுகிரகமும் நமக்கு மிகவும் முக்கியம். அதுல இருந்து நம்ம தெரிஞ்ச குரு நமக்கு மார்க்கத்தை காட்டும் பொழுது அதை நம்ம பின்பற்றி செல்லும் போது நமக்கு அது ஈஸியா சுலபமாக அடையப்படுகிறது அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், இதோட நம்மளுடைய இந்த தெய்வ அசுர சம்பந்த விபாக யோகத்தினுடைய சாப்டருடைய இது முடிஞ்சது. इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे दैवासुरसम्पद्विभागयोगो नाम षोडशोऽध्यायः. सर्वं श्रीकृष्णार्पणमस्तु. धन्यवाद. Thank you माताजी. हरे कृष्ण. हरे कृष्णा. ராதிகா அவங்க வரலீங்களா? I think I'm not able to see her. Okay, இருக்காங்களா? லலிதா நாராயண் மாதாஜி நீங்க ஏதோ சொல்லணும் நீங்களே. I make you as a co-host. ஷேர் பண்ணி சொல்லிடுங்க. சரி மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியலையா என்னால? co-host பண்ணிருக்கேன், நீங்க பண்ணலாம். கேக்குறதா நான் பேசுறது? கேக்குறது. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இஸ்கான் மங்களூர் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் இஸ்கான் மங்களூர், நாங்க இப்போ இது ஸ்கூல் தொடங்கியிருக்கோம், சண்டே ஸ்கூல் ஃபார் கிட்ஸ். அப்போ இவர் தான் நம்ம குரு, இவர் தான் நம்ம பிரபுஜி தான் நடத்துறாரு. இப்ப நாங்க அதுல என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லைடு இருக்கு, 2-3 ஸ்லைடு முன்னாடி ஒரு வேற மாதாஜி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் இப்ப திரும்பி சொல்றேன். ஏன்னா ஆல்ரெடி கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, 18ஆம் தேதி ஆரம்பிச்சாச்சு. ஆனா ஒரு கிளாஸ் தான் போயிருக்கு, போன சண்டே தான் ஒரு கிளாஸ் போயிருக்கு. சோ உங்க குழந்தைகள், உங்க ஆத்துல இருக்கிற குழந்தைகள் யாராவது வரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டுனாக்கா, ஏன்னா திஸ் இஸ் த ரைட் ஏஜ் ஃபார் தெம் டு லேர்ன். லைக் 6 வயசுல இருந்து 10 வயசுக்குள்ள ஒரு குரூப்பா வச்சிருக்கோம், 10ல இருந்து 15க்கு ஒரு வேற குரூப் வச்சிருக்கோம். ஸோ டிஃப்ரெண்ட் புக்ஸ் எல்லாம் கொடுப்போம். நாங்க வருஷத்துக்கு ஒரே புக்கு தான், நிறைய புக்ஸ் எல்லாம் வாங்கவே வேண்டாம், ஒரே புக்கு தான் வாங்கணும். அந்த ஒரு வருஷத்துக்கு அந்த ஒரு புக்கு தான் யூஸ் பண்ணணும். ஸ்லோகா சொல்லி கொடுப்போம், அந்த புக்ல என்னெல்லாம் கண்டென்ட்ஸ் இருக்கு, ஸ்டோரிஸ் எல்லாம் அதான் சொல்லி கொடுப்போம். நிறைய மாதாஜிஸ் இருக்காங்க, நிறைய லாங்குவேஜஸும் இருக்கு. ஸோ பகவத்கீதா ஓவர் வியூ, ஏஜ் லிமிட் 6 to 10 இயர்ஸ் ஒரு குரூப், 10 to 15 இயர்ஸ் ஒரு வேற குரூப். அப்புறம் ஸ்லோகா ரெசிடேஷன் சொல்லி கொடுப்போம். டைமிங் 6 மணி காத்தால ஒண்ணு இருக்கு, அது NRI பேட்ச்க்கு, யாரு ஃபாரின்ல இருக்காங்களோ அவளுக்கு ஈவினிங் ஹவர்ஸ் தான் இருக்கும் அவளுக்கு. ஸோ அவளுக்கு அந்த டைம் சூட்டபிளா இருக்கும். நம்ம இங்க இருக்கிற குழந்தைகள், இந்தியால இருக்கிற குழந்தைகளுக்கு 2 PM, நான் எடுக்கிறது 2 PM தான், 2 to 3 நான் எடுக்கிறேன். அது போல நிறைய லாங்குவேஜஸ் சொல்லி கொடுக்குறோம். அவெல்லாம் 5 மணி, 7 மணி, 9 மணி. அப்புறம் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் இப்போ நம்ம நிறைய ஆல்மோஸ்ட் 10 லாங்குவேஜஸ் சொல்லி கொடுக்குறோம். நிறைய குழந்தைகள் சேர்றா, நிறைய டிவோட்டிஸ் வரா. So we have increased the classes also. So just take advantage of இப்போ இதெல்லாம் நிறைய மாதாஜி, நிறைய டீச்சர்ஸ் ஜாயின் பண்ணிருக்கா. So I really feel எல்லாரும் இது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிட்டு, அந்த சின்ன வயசுல இருந்து அவ அந்த பக்தி மார்க்கத்துல போச்சுன்னா, நம்ம மாதிரி இந்த வயசானப்பறம் ரொம்ப ஈஸியா எளிமையா அவ புரிஞ்சுக்கலாம். அண்ட் இது ஜாஸ்தி இல்ல, வாரத்துக்கு ஒரு நாள் தான் இருக்கும், ஒன்லி சண்டே தான் கிளாஸ் இருக்கும், 1 hour தான். அண்ட் ஃபார் 18 days இருக்கும், 18 Sundays இருக்கும். இன்டராக்டிவ் செஷன்ஸ் இருக்கும். நாங்க அவ கூட பரஸ்பரமா பேசுவோம், அதெல்லாம் பண்ணுவோம். இதே தான் ஜூம்ல தான் ஆக்டிங் இருக்கும், நம்மளோட செஷன் இருக்கும். அப்ப அவகிட்ட பேசுவோம். அப்புறம் ஆக்டிவிட்டிஸ் லைக் ஆர்ட் ஒர்க் எல்லாம் சொல்லி கொடுப்போம், ஸ்டோரி டெல்லிங், ரோல் பிளே, நிறைய இப்போ இது டிராமா மாதிரி எல்லாம் போட்டு அவளை எல்லாம் பேச வச்சு, அப்புறம் லைஃப் லெசன்ஸ், அதனால நமக்கு என்ன பாடம் படிக்க கிடைக்கிறது, வாட் இஸ் அ மாரல் அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுப்போம். இங்க ஒரு ஸ்லைடு இப்படி இருக்கும், நிறைய இந்த மாதிரி குழந்தைகள்லாம் இதெல்லாம் அட்டென்ட் பண்றா. டீச்சர்ஸ் நிறைய டீச்சர்ஸ் இருக்கு. இது ஒரு டாக்டர், இதெல்லாம் படிச்சவாதான், டாக்டர் ஐஸ்வர்யான்னு. ஷீ இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த டீச்சர். அவ இங்கிலீஷ்ல சொல்லி கொடுக்குறான். அதே போல தெலுங்கு, கன்னடம், இதுல போட்டிருக்கேனே டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா, துளு, தெலுங்கு, தமிழ், மலையாளம், மராட்டி, குஜராத்தி, ஒரியா. இந்த குஜராத்தி ஒரியா இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மராட்டி, குஜராத்தி, ஒரியா இந்த மாசத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கா. இன்னும் ஏதாவது லாங்குவேஜஸ் இருந்துன்னா அதுவும் இன்க்ரீஸ் பண்ணுவா. பெங்கால் கூட வரும்னு நினைக்கிறேன். பெங்காலியும் வந்துடும்.
அவர் இதெல்லாம் இந்த மாதிரி அவ ஆர்ட் ஒர்க் எல்லாம் குழந்தைகள் நல்லா டிரா பண்றா இல்லையா, சோ அதெல்லாம் நாங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுவோம். அவ பேரெல்லாம் போட்டு இந்த மாதிரி எல்லாம் அவ டிரா பண்றா அப்படின்னு அவளுக்கும் கொஞ்சம் கான்பிடன்ஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி. அப்படி இவள ரோல் பிளே அந்த டீச்சர்ஸ் வந்து இந்த மாதாஜி தான் லாஸ்ட் டைம் வந்து நாங்க சொல்லி கொடுக்கறது. மங்களம் மாதாஜி they are all teaching kids section. அப்புறம் அசைன்மெண்ட் ஏதாவது இந்த மாதிரி எழுத கொடுப்போம், ஹைலைட் பண்ணி அதை அழகா அவளோட ஃபுல் அவளுடைய ஆர்ட் ஒர்க் ஃபுல்லா அவளுக்கு எப்படி எல்லாம் வரைக்க தெரியும், அந்த மாதிரி எழுத தெரியும், அதெல்லாம் டிஸ்பிளே பண்ணிடுவா. ஸோ வி கேன் பிரிங் அவுட் தேர் டேலண்ட்ஸ். அவளுக்குள்ள தெரியும் ஹிடன் டேலண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து வெளியில கொண்டு வரலாம். அந்த மாதிரி நம்ம இன்டராக்ஷன் செக்ஷன்லாம் வைப்போம். அண்ட் இது லைஃப் லெசன்ஸ் இதுல என்ன கொடுத்துருக்குனாக்கா, நம்ம வந்து இப்போ ஒருத்தர் பேசுறானாலே அவ என்ன புரிஞ்சுட்டு இருக்கா, அவ மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியில வரும். நம்ம என்ன புரிப்போம், பகவத்கீதை எல்லாம் படிச்சுட்டே இருந்ததுனாக்கா நம்ம வாயிலிருந்து கிருஷ்ணரை பத்தி தான் அதிகமா நம்ம பேசும்போதே அது கிருஷ்ண பத்தி இதெல்லாம் தான் இருக்கும். அதெல்லாம் இல்லாதவா வந்து பேசுற வாயில வர வார்த்தையிலேயே நமக்கு தெரியும் வாழ்க்கை எவ்வளவு ஞானம் இருக்கு அப்படின்னு. அதனால இப்ப நம்ம குழந்தைகளுக்கு இப்போல இருந்தே இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சோம்னாக்கா they will become a very good citizen. நல்லா இதா இருப்பா, அவளோட ஃபியூச்சர் நல்லா இருக்கும். அது நமக்கு அதுதானே வேணும் இல்லையா, அது மாதிரி குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு. இது எங்களோட ஜனவரியோட இது போட்டிருக்கா. அப்பெல்லாம் நமக்கு வந்து வெரி லாங்குவேஜ் இங்கிலீஷ், துளு, ஹிந்தி, கன்னடா, தெலுங்கு, ரஷ்யன் இப்படி போட்டிருந்தான்னு நினைக்கிறேன். அப்போ ஜனவரி மாதாஜிக்கு தெரியும், மாதாஜி போன வருஷத்துல இருந்து இருக்காங்க. ஜனவரி 4th தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்னோடது. அப்புறம் இது வந்து இப்போ நாங்க இது ஜெகநாத இது போச்சு இல்லையா, ஜெகநாத அந்த காம்படிஷன் எல்லாம் வச்சிருந்தோம். எல்லாருக்கும் பிரைஸ் எல்லாம் கிடைச்சு, புக்ஸ் எல்லாம் பிரைஸ் கிடைச்சது. நாங்களும் கொஞ்சம் எல்லாம் அவளுக்கு எல்லாம் இது என்கரேஜ் பண்ணி டிராயிங், சிங்கிங், ஸ்டோரி டெல்லிங் எல்லாம் இருக்குது. அதனால இப்போ இது வந்து இப்போ லேட்டஸ்ட் நினைக்கிறேன், இது ஜூலை போன மாசத்தோட. இப்ப இருக்கிறது நான் வேணா ஐ திங்க் ஆல்ரெடி நான் இந்த குரூப்ல போட்டிருக்கேன். டோன்ட் வரி மாதாஜி, ஆகஸ்ட் 2 நான் போட்டிருக்கேன் நான் ஆக்சுவலி. சரி சரி, பட் இதுதான் இதுல போட்டிருக்கு. ஜஸ்ட் இவ வந்து எனக்கு பிரசன்டேஷனோட இது பிபிடி கொடுத்தா இதை போட்டு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ ஐ ரிக்வெஸ்ட் நீங்க எல்லாருமே உங்க வீட்டுல எல்லாரும் இருக்கா, குழந்தை எல்லாம் இருந்ததுனாக்கா ஜஸ்ட் மோட்டிவேட் தம். நீங்க படிக்கிற போல அவளும் இந்த வயசுல இருந்தே படிச்சிருந்தா அவளுக்கு இன்னும் கொஞ்சம் எளிமையா ஈஸியா புரிஞ்சுப்பா. ஏன்னா அது போலதான் இருக்கும் சாப்டர்ஸும். ஏதோ ஸ்டோரிஸ் தான் இருக்கும், வேற பகவத்கீதான்னு இருக்காது, ஸ்டோரிஸ் இருக்கும். அண்ட் இட் வில் பி வெரி யூஸ்ஃபுல். ஸோ ஜஸ்ட் டேக் அட்வான்டேஜ் ஆஃப் தட் சிச்சுவேஷன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. ஈவன் எல்டர்ஸ் கூட நீங்க கூட வந்து நான் எல்லா குரூப்லயுமே போட்டிருக்கேன். நாட் கிட்ஸுக்கும் சரி எல்டர்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ ஹாவ் த மறுபடியும் ஆகஸ்ட்ல ப்ரோக்ராம் இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் லெவல்ல எல்லாருக்குமே நீங்க அதை ஷேர் பண்ணுங்க. so that you will be able to send. ராதிகா அம்மா. Yes ma'am. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உங்களுடைய இது டிஃபரெண்டா இருக்குமா? ஆமா மேம், எனக்கே தெரியல மேம். I'm looking like a ghost. Yeah, I want to tell. I don't want to tell that word. அவதார் மாதிரி இருக்கு. அவதார் மாதிரி இருக்கா? அது எந்த அவதார்? நம்ம இங்கிலீஷ் அவதாரா இல்ல அவதார் ரோல் மாதிரி? ப்ளூ கலரா இருக்கீங்க. ஃபேஸ் ப்ளூ கலரா இருக்கு. வேற ஏதோ அங்க கேமரால ஏதோ அழுக்கு இருக்கு மாதாஜி. இல்ல அந்த வீடியோ செட்டிங்ஸ்ல போய் மாத்தணும். அது பேக்ரவுண்ட் செட்டிங்ஸ்ல பேக்ரவுண்ட் செட்டிங் ஏதோ. நான் ஸ்டோரி தான் சொல்ல போறேன், அதுக்குள்ள நான் செட்டிங்ஸ் மாத்திட்டேன். நான் கிருஷ்ணா பயந்துற போறாங்க. அத பிபிடி போயிட்டு வந்து நீ ரியல் அவதார் மாதிரியே இருக்கீங்க. இப்பதான் பார்சாடி என்ன பிபிடி ஷேர் பண்ணணும்னு சொல்லுங்க. ஜடபரதா இப்பதான் பார்சாடி டெம்பிள், பாண்டுரங்கா டெம்பிள் எல்லாம் போயிட்டு வந்தீங்க. அந்த கலர் மாதிரி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளூ, அதுக்கு தான் ப்ளூ கலர் ஒட்டின் தான் இன்னும் அதான் ப்ளூ கலர் ஒட்டிச்சு நினைக்கிறேன். எல்லாரும் கிருஷ்ணாவை பாக்குற மாதிரி நினைச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கலாம் ராதிகா அம்மா பார்த்து. எல்லார்கிட்டயும் என்ன பிடிக்குதோ இல்லையோ கிருஷ்ணருக்கு, ஆனா அட்லீஸ்ட் என் பேரை பிடிச்சாகணும். சாய்ஸே கரெக்ட் ராதிகா. சோ நம்ம வந்து பார்ட் ஏ ஸ்டோரி பார்த்தோம். இந்த நம்ம ஜடபரதா என்ற ஸ்டோரி பார்க்கல. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பரத மகாராஜ், நம்ம பாரத் மஞ்ச் என்ற பேர் வந்தது இந்த நம்ம பாரத்னாலதான். இவர் வந்து ரிஷப மகாராஜோட பையன். இவர் வந்துட்டு அவரு துறவரம் வந்துட்டு 24 வயசுல எவ்வளோ அழகான வைஃப், கிங்டம், அப்புறம் பசங்க எல்லாரையும் விட்டப்புறம் கூட அவரோட மனசு வந்து அந்த டியர் மேல போயிட்டு அந்த டியர்னே நினைச்சு அவர் இறந்ததால அடுத்த பிறவி டியரா பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னவாகுதுன்னா அவரால பக்தினால அந்த மானா பிறந்தாலும் அவருக்கு மறக்கவே இல்லை. அவர் நல்லா ஞாபகம் வச்சிருக்காரு அந்த பழைய இதெல்லாம். அதனால அவர் வந்து மான் குட்டியா இருக்கச்சே அங்க எங்க வந்து அவர் தியானம் எல்லாம் பண்ணாரோ அந்த இடத்துக்கு கிளம்பி போயிடுறாரு. இது வந்து நான் சொன்ன ஒரு ஹாஃப் ஸ்டோரி. சோ ஆஸ் யூஷுவல் அந்த டீப் கொஞ்ச நாள்ல இறந்த அப்புறம் அடுத்த பிறவி வந்து ஜட பரதாவா பிறக்கிறாரு. ஜடன்னா ஆக்சுவலா அர்த்தம் வந்து பைத்தியம்னு அர்த்தம்.
ஆனா இவர் வந்து பைத்தியம்லாம் இல்ல, உண்மையும் இல்ல, ஒரு பிராமின் ஃபேமிலி. நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் இல்லையா, யார் ஒருத்தர் வந்து பக்தி கொஞ்சம் பண்ணாலும் அவங்க மறுபடியும் வந்து சுச்சி இல்ல ஸ்ரீமான், அதாவது ரொம்ப அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலி இல்லைன்னா டிரான்ஸ்டென்டலிஸ்ட், அதாவது பக்தி இருக்கிற ஒரு ஃபேமிலியில பிறப்பாங்கன்றத நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி இவரும் வந்து கிளியரா அந்த ஃபேமிலியில பிறக்கிறாரு. பிறந்துட்டு இவருக்கு என்ன ஆகுதுன்னா, இவரு அந்த அப்பா வந்து பிராமின், எல்லா ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணாலும் இவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, ஐயோ நம்ம பேசி நம்ம நல்லா எல்லாரோடையும் கிளப் பண்ணோம்னா மறுபடியும் நம்மளுக்கு இந்த அட்ராக்ஷன், இந்த நம்ம லோகத்துல நம்ம சிக்கிப்போம், நம்ம போய் கிருஷ்ணரை கண்டடைய வேண்டியதா ஒரே மார்க்கும்னு சொல்லிட்டு அவர் வந்து பேச்சே அவாய்ட் பண்ணிடுவார். அந்த மாதிரி இருக்கிற ஒரு காரணத்தால என்ன ஆகுதுன்னா, நிறைய பேர் வந்து ரொம்ப மோசமா வந்து அவர் ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து இன்னொரு வைஃபும் இருக்காங்க அவங்களுக்கு. அவங்க அப்பாவுக்கு வந்து ஏன் இவன் இப்படி நம்ம பிராமணா இவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் இவருக்கு ஏன் ஏறல அப்படின்னு. இப்போ என்னன்னா, இவர் வந்து அதை விட ரொம்ப ஹையஸ்ட் எக்ஸால்டட் பர்சன் தான் ஜடபர்தா. ஆனா அவங்க அப்பாவுக்கும் சரி சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அது தெரியாது. இந்த மாதிரி சிலர் இருக்காங்க. நம்ம பாகவதம் எழுதினது வாசுதேவாவா இருந்தாலும் வாசுதேவரோட பையன் சுகதேவ், சுகன்றவர் வந்து இதே மாதிரிதான். அவரும் வந்து என்னன்னா ரொம்ப எக்ஸால்டட். ஆனா அவர் வந்து எந்த இடத்துலயுமே 5 நிமிஷம் மேல இருக்க மாட்டாரு. அந்த பால் கரைச்சி அவங்க கொடுக்குற வரைக்கும் தான் அவர் இருப்பாரு. அந்த மாதிரி ரொம்ப எக்ஸால்டட் அவங்க எல்லாம் ஒரு கேட்டகரி. இவர் என்ன ஆகுதுன்னா, எங்க அப்பா வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு, ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சே நம்மளுக்கு அப்படின்னு, நம்ம பையன் அப்படின்னு. கொஞ்ச நாள்ல அவங்க அப்பாவும் இறந்துட்டாங்க, அவங்க அம்மாவும் சத்தி எடுத்துட்டு இவங்க வந்துடுறாங்க. இவருக்கு வந்து ஒரு ஸ்டெப் மதர் இருக்காங்க, அதாவது அப்பாவோட இன்னொரு பெண்டாட்டி. அதோட அவங்களுக்கு இருக்கிற பசங்களுக்கு எல்லாம் இந்த கண்டாலே பிடிக்காது. இந்த முடிஞ்ச வரைக்கும் வந்து அவங்க வந்து எல்லா வேலைக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து ரொம்ப பாட்ட சாட்டமா இருப்பாங்க. எல்லா வேலையும் யூஸ் பண்ணிட்டு கெட்டு போன சாதம் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆனாலும் ஜடபரதா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. அவர் வந்து நிம்மதியா இருந்துட்டு அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. இப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் அல்ல வந்து அந்த காலத்துல நான் ஆல்ரெடி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம் இல்லையா, பலி இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி வந்து என்னன்னா, நிறைய மிருகங்களோண்டி பலி கொடுக்க மாட்டாங்க, மனுஷங்களையும் பலி கொடுப்பாங்க. சோ எப்படி மனுஷன்னா புத்தி இல்லாத ஒரு பைத்தியக்கார மாதிரி, அதாவது அனிமல் கைண்ட் ஆஃப் மனிதர்களை பலி கொடுப்பாங்க. அப்படி அவர் பலி கொடுத்த ஒரு கதை தான் இவரை வந்து கடுத்து குடிச்சிட்டு அவங்க பலி கொடுக்க போறச்சே. அதாவது யாருன்னா நம்ம டெரரிஸ்ட் சொல்லுவோம்ல, அந்த டெக்காய்ட்ஸ், அந்த மாதிரி ஒரு குரூப். காளிக்கு வந்து கோவம் வந்துச்சு. ஏன்னா காளிக்கு தெரியும்ல பக்தர் யாரு எந்த. அவங்களோட கோவம் தாங்க முடியாம அவங்க தலைக்கால விரிச்சுட்டு அவங்க எல்லாரையும் அழிச்சிட்டு இவங்க வந்து விடுவிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஜடபரதாவை வந்து ஒரு ராஜா இருக்காரு. இந்த ராஜா யாருன்னு தெரிஞ்சா நீங்க சாட்ல டைப் பண்ணலாம். ராஜா யாருன்னு தெரியுதா? யார் இந்த ராஜா தெரியுமா? இந்த ராஜா வந்து சாட்டை வரலையே, சாட் ஓபன். நீங்க சொல்லுங்க, அது வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த ராஜா வந்து இருக்கிறதுலயே ரொம்ப நல்ல ஒரு ராஜாவா இருந்தது. இவர் வந்து என்னன்னா, ஒரு சத்திரியானாலே நேச்சுரலா, நம்ம துருவாவோட கதை கூட கேட்டிருப்பீங்க, இருக்கிறதுலயே என்னதான் நல்லவரா இருந்தாலும் ராஜான்ற ஒரு என்ன கர்நாடகா இருந்தாலும் அந்த ஒரு ஃபீலிங் வரும். அதனால அவன் வந்து அந்த பாலிக்கே அந்த இதை தூக்கிட்டு 4 பேர் அவர் தூக்கிட்டு போயிட்டு இருக்காச்சு. 3 பேர் வந்து சூடுறான். அன்னைக்கு வந்து வரவேண்டியவர் வராததால இவரை வந்து அந்த வேலை பண்ண சொல்றாங்க. இவர் வந்து அந்த வேலை பண்றதுக்கு அவர் அந்த இதை பல்லக்க தூக்கச்சே கால கீழெல்லாம் எறும்பெல்லாம் இருக்கு. பரத மகாராஜ் தான் ஜடபரதா, அது கரெக்ட். பட் அந்த பல்லக்கு வந்து இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அவரோட கீழே வந்து எறும்பெல்லாம் இருக்கிறதுனால அவரால் சரியா நடக்க முடியல. அவர் வந்து குதிச்சு அந்த மாதிரி கொஞ்சம் அவஸ்தைப்பட்டுதான் நடக்கிறாரு. இந்த பிரச்சனைனால என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து பல்லுக்கு ஆடுது. மத்தவங்களும் இவரை திட்டுறாரு. அந்த ராஜாக்கும் ரொம்ப கோவம் வந்துட்டு கண்ணாபுண்ணா திட்டுறாரு. அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம குத்தி காட்டுற மாதிரி பேசுறோம், அந்த மாதிரி பேசுறாரு. இந்த மாதிரி உனக்கு பலம் இல்லைன்னு நினைக்கிறேன், நீ சாப்பிடலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி யாருமே நம்ம பேசக்கூடாது. பட் அவர் வந்து பேசுனதால அவர் வந்து நீ யாரு அப்படின்னு கேட்கிறவங்க அவர் சொன்னாரு, உங்களை யார் படைச்சாரோ அவரை தான் என்னையும் படைச்சாரு அப்படின்னு. உங்க வாயால என்ன பேச்சு வருதோ அதே பேச்சுதான் எனக்கும். நீங்க என்ன ஒன்னும் சொல்லல, நீங்க சரீரத்தை தான் சொல்றீங்க. அது கேட்ட உடனே இந்த ராஜா வந்து அப்படியே அவருக்கு நல்லா புரிஞ்சிச்சு, சாதாரண மனிதர் இல்லை அப்படின்னு. அந்த க்ஷணம் அவர் வந்து இறங்கிட்டு இவரோட காலியே விழுந்துட்டு அந்த நிமிடத்துல இருந்து அவர் வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா இவரை இருக்கிறார். அவரோட மொத்த கதையும் அவருக்கு தெரிஞ்சிச்சு.
சோ இவர் வந்து அதுக்கப்புறம் வந்து இவர் இந்த ராஜா பேரு யாராவது டைப் பண்ணுவீங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சோ இவர் என்ன ஆகுதுன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் கதையெல்லாம் இவர் கதை சொல்றாரு, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது. ப்ரீவியஸ் ஜென்மத்துல ராஜாவா இருந்தாலும் இவர் வந்து எந்த நிலைமையில இருக்காரு. சோ இந்த சிச்சுவேஷனும் பொசிஷனும் வந்து நம்ம இங்கேயே பார்த்துருக்கோம். ஒரு நாள் ரொம்ப ரிச்சா இருக்கிறவங்க எல்லாம் ஏழை ஆயிடுவாங்க. சோ அதுவே நமக்கு கேரண்டியா இல்லாதப்போ நம்ம அடுத்த பிரிவுல என்னவா பிறப்போம்ன்றது வந்து நம்ம கையில தான் இருக்கு. அது எப்படின்னா நம்ம மாமந்திரம் சொல்ல ஆரம்பிச்சோம்னா அது ஒரு பெரிய பிளெஸிங்கா வந்து நமக்கு கொஞ்சோண்டு சொல்பம் அப்பியஸ்ன்றது நம்ம கிளியரா நம்ம படிச்சிருக்கோம். எவ்வளவு பக்தி ஸ்தானத்துல கொஞ்சோண்டு பண்ணா கூட நம்மள திரும்ப வந்து அந்த வழியில வந்து கிருஷ்ணர் கூட்டிட்டு வந்துருவாரு. சோ இது ஒரு ஸ்டோரி. இதுல ரொம்ப மிகப்பெரிய இது என்னன்னா, இந்த ராஜா தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் வந்து அவரோட தன்னடக்கத்தோட இவர் இவ்வளவு நல்லவர் அப்படின்னு தெரிஞ்ச அந்த மறு க்ஷணம் என்ன பண்றாருன்னா அவர் காலியே விழுந்துட்டு அவரை ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா எடுத்துக்கிறாரு. இது வந்து இருக்கிறதுலயே ரொம்ப நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து ஒரு பிராமணரை வந்து எந்த விதத்துல வைஷ்யவ இன்ஃபேக்ட் பிராமின் கூட இல்ல வைஷ்யரை வந்து எந்த விதத்துல வந்து நம்ம பண்ணாங்க. கரெக்ட், ரகுநந்தா. தேங்க்ஸ் ஸ்ரீதேவி. இந்த ராஜாவோட பேர் வந்து ரகுநந்தா. சோ இவர் வந்து சோ இது என்ன ஆகுதுன்னா இவர் வந்து அந்த பிராமணரும் இல்லாம அந்த வைஷ்யா அவதார்னு சொல்லுவோம். நம்ம பண்ற இருக்கிறதுலே மிகப்பெரிய அபராதம் என்னன்னா ஒரு பக்தரை வந்து நம்ம திட்டுறதோ இல்ல அவர் வருத்தப்படுற மாதிரி பண்றதோ. அதை வந்து எப்படி பிக்ஸ் பண்ணோம்னா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்ட உடனே அவர் வந்து ஜடபரதா மன்னிச்சுட்டாரு. அவங்களுக்கு அவ்வளவு எலகிய மனசு. ஆனா மன்னிப்பு கேட்கறதுக்கு நம்ம ஹெசிடேட் பண்ணவே கூடாது. சோ அதனால இந்த ராஜா ரகுகனான்றவர் இவர்கிட்ட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா இவரை ஏத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு இவரோட பாதையில இவர் போறாரு, அவரோட பாதையில இவங்க முடிக்கிறாங்க. சோ இதான் கதை. ஐ ஹோப் யூ லைக் இட். ஹரே கிருஷ்ணா. போல்ஸ் போட்டுலாம். எத்தே குணம் ஒருவரை ஸ்ரீகிருஷ்ணனிடம் அழைத்து செல்கிறது. காமம், கோபம், பக்தி, பேராசை இந்த டேஷ் நரக வாயில்கள் ஆகும். 16, 108, 3, 26. இது என்னம்மா? ஓகே. அசுரத்தன்மை உடையவர் வாழ்க்கையின் இறுதி இலக்கு என்ன? மனித குலத்திற்கு சேவை செய்தல், இறைவனுக்கு சேவை செய்தல், புலன் இன்பம் அனுபவித்தல், மேற்கூறிய அனைத்தும். கலியுகத்துக்கு ஏற்ற தியாகம் என்ன? அஸ்வமேத யாகம், அக்னிஹோத்திர யாகம், நாம சங்கீர்த்தன யாகம், அனைத்து வித யாகங்களும். பகவானின் புனித நாமத்தை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும்? அடக்கத்துடன், அகங்காரத்துடன், போலிகூரத்துடன், மேற்கூறிய அனைத்தும். எண்ட் ஆஃப் போலி. மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணுங்க. ஓ, அன்மியூட் பண்ணாமலே பேசிட்டு இருக்கேனா? ஆமாமா, என்னடா நீங்க வேற எங்கேயும் போன்ல பேசிட்டு இருக்கீங்க. இல்ல நான் ஆக்சுவலி இங்கதான் இந்த கொஸ்டின்ஸ் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன் நானு. அதாவது ஃபாஸ்டிங் எப்ப பிரேக் பண்றதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாளை காலம்ன்ற இந்த டைம் இவங்க போட்டிருக்காங்க பாரு, 5:51 10 மணிக்குள்ள பூஜைகள் எல்லாம் வீட்டுல பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய ஃபாஸ்டிங் வந்து பிரேக் பண்ணிக்கலாம். So my daughters have joined Blissful Times for Kids for WhatsApp group. Oh, yes, Prabhu Giridhar Gopal Prabhu. I think one of the programs தான் அது சண்டே இது. ஸோ எந்தெந்த ஒரு ப்ரோக்ராம் ஒரு டீச்சர் பண்ணுவாங்க. எனக்கு அதை பத்தி தெரியாது. பசங்க இது எனக்கு தெரியாது. அதனால தான் பசங்க எடுக்கக்கூடிய லலிதா மாதாஜி 6 அதாவது அவங்க எடுக்கிறாங்க 2 PM. அதனால தான் அவங்க வந்தாங்க.
ஸோ ஜென்மாஷ்டமி எப்போ வரும்ன்ட்டு கண்டிப்பா போடுவாங்க, டோன்ட் வரி. ஸோ வி வில் சி. ஏன்னா வைஷ்ணவ ஜென்மாஷ்டமி வேற, ஐ திங்க் தெர் ஆர் 2 டைப்ஸ், ஐ திங்க் எனக்கு தெரிஞ்சு, இஃப் ஐ எம் ரைட். தேங்க்யூ. திங்க் வேற எதுவும் டவுட்ஸ் எதுவும் இல்லை. கை உயர்த்திருக்கீங்க வாணி. மாதாஜி. நீங்க ஓகே, இது போல்ஸ் ஆயிடுச்சிங்களா? பக்தி போயில் முடிச்சிடலாம். 100% பக்தி 100% செஞ்சிருக்காங்க. ரைட். 3 அட்லீஸ்ட் இந்த வாட்டி அட்லீஸ்ட் 75%னா 3 கரெக்டா போட்டாங்க. அசுரத்தன்மை உடையவர், புலன் இன்பம் அனுபவித்தல். ஸோ தட் இஸ் ரைட் ஆக்சுவலி. 16, 26 ஏன் போட்டாங்கன்னு தெரியல. போட்டிருந்தாலும் ஏதாவது கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். சங்கீர்த்தன மூவ்மெண்ட் தான் ரைட் ஆன்சர். அதாவது பகவானுடைய நாம ஜபங்கள் அடக்கத்துடன் கேட்க வேண்டும். 99% சொல்லியிருக்காங்க. தேங்க்யூ. எஸ், தேங்க்யூ வெரி மச். 65% போட்டிருக்கேன். ஓகே.